सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूप विघ्न द्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मना मानने सीमा शून्य कवित्ववर्ष जननी याः कापि कादम्बिनी महाराराति मनो विमोहन विधौ काचित्तमः कंदडी कामाक्ष्याः करुणा कटाक्षदघरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोहोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् वंदे गुरुपरंपरां अपारकरुणा सिंधुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक् शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मम् सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतम् पिबत भागवतं रसम् आहालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय
गोविंदाय नमो नमः। यो हन्तः प्रविश्य मम वाच इमां प्रसुप्तां सञ्जीवयत्य किल शक्तिधरस्वधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहाणान्नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि। तत्ते प्रत्यग्रधाराधरदलितकनायावदीकेलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मीनिःशङ्कलीलानिनयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत्सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूकं करोति वाचालं पङ्गुं दङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदीवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदीवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ஊஹூனிடைச்சுவர்வைத்துகண்புதும் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தம் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்தொடுந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. குருபவனபுரேஷாய நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. வாக்தேவ்யை நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேச ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிலிகித புருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பதுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் த்ருதீய ஸ்கந்தே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பிரம்மா பலவிதமான சிருஷ்டியை பண்ணாள். முதல் மனுவாக இருக்கக்கூடிய சுவயம்பு மனுவையும் அவருடைய பத்னியான சதரூபியையும் சிருஷ்டி பண்ணி அவ மூலமாக வம்சங்கள்லாம் உலகத்தில் விருத்தி அடையிறதுக்கு வழி ஏற்படுத்தினாள். இந்த சுவயம்பு மனு ராஜ்ய பரிபாலனம் பண்ணுற போது திடீர்னு பூமி ஜலத்துக்குள்ளே முழுகி போக கவலைப்பட்டு நேர பிரம்மாவிடத்தில் வந்து பிரார்த்திச்சார். எனக்கு ஏதாவது ஒரு ஸ்தானம் ஸ்திரமான ஸ்தானத்தை கொடுக்கணும்னு கேட்டேன். இந்த இடத்துல நாராயணீகத்தில் அவனி அவனிகி
ரெண்டு பதங்களையும் உபயோகப்படுத்துகிறார். ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் பூமின்னு அர்த்தம். பூமிக்கு எத்தனையோ பதங்கள், அதில் அவனின்னு ஒரு பதம், பூமாதேவி பூமிஹி அப்படின்னு ஒரு பேர், க்ஷ்மா க்ஷமா வசுதா வசுந்தரா ஜெகத்து, இப்படி நிறைய நாமாக்கள்லாம் இருக்குது. பரியாய சப்தங்கள் பேர், சினானிமஸ்ஸாக இருக்கக்கூடிய பதங்கள். இந்த அவனிங்கிற பதத்துக்கு என்ன சுவாரஸ்யம்னா, அவதீதி அவனி, எவள் ரட்சிப்பளோ அவ ரக்ஷனின்னு தாது, எவள் ரட்சிப்பளோ அவளுக்கு தான் அவனின்னு பேர். நமக்கு இருக்கிறதுக்கு சாலிடாக ஒரு பேஸை கொடுக்குற, அதை தவிர சரீரத்துக்கு ரக்ஷையாக இருக்கக்கூடிய அன்னத்துக்கும் தீர்த்தத்துக்கும் அவள் தான் காரணமாக இருக்க. பயிர்களெல்லாம் பூமியிலேருந்து உற்பத்தி ஆகிறதுனால்தான் நமக்கு ஆகாரம் கிடைக்கிறது. இப்படி சொல்கிறாலே உலகத்தில் பெரும்பாலான ஜனங்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவாளாக இருக்காளே, சைவமாக சாப்பிடக்கூடியவாளாக இருந்தால் அரிசி கோதுமை தானியங்கள் தேவையாக இருக்குது பூமியிலேருந்து கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம், உலகத்தில் எல்லாருமே சைவம் தான். நாமெல்லாம் டைரக்ட் சைவமாக சாப்பிடக்கூடியவா, அசைவம் சாப்பிட்றவாள்லாம் இன்டைரக்ட்லி சைவம். ஏன்னா அவள் எந்த மிருகங்களுடைய மாம்சத்தை கிரகிக்கிறாளோ அந்த மிருகங்களெல்லாம் ஏதோ தானியத்தையோ புல்லையோ செடியையோ தழையையோ சாப்பிட்டு தான் பசியாக தின்றுருக்கு. சிம்மத்தையோ புலியையோ கரடியையோ மாம்சாகாரிகளாக இருக்கக்கூடிய மிருகங்களுடைய மாம்சத்தை யாரும் சாப்பிட்றதில்லை. அதனால் பாக்கி இருக்கிறவாள்லாம் இன்டைரக்டாக வெஜிடேரியன்ஸு, நாம் டைரக்ட் வெஜிடேரியன்ஸ். நமக்கு ஆகாரத்தை கொடுக்குற தீர்த்தம். இப்போ தான் சமீபத்தில் ஒரு சில டிகேட்ஸ்குள்ளே தான் பைப்டு வாட்டர் சப்ளை பண்ணுறது, கார்பரேஷன்ஸை சப்ளை பண்ணுறது இதெல்லாம் வந்திருக்கு. இது மட்டும் ஒரு ரெண்டு மூணு தலைமுறை முன்னாடி பரிகணித்தோம், கிணத்துலேருந்து இறச்சி தான் எடுத்திருந்தேன். கிரவுண்ட் வாட்டர்னு சொல்கிற மூலம் அந்த கிரவுண்ட் வாட்டர் தான் நமக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் வாட்டராக இருந்தது. தீர்த்தத்தை கொடுக்குற, இருக்கிறதுக்கு ஒரு இடம், ஸ்திரமான ஒரு இடம், தனக்கு மேலே கூரை எழுப்பணும்னு சொன்னால் பூமியில் தான் அஸ்திவாரம் போடுனா செவரை எழுப்பி வீடு கட்ட வேண்டியிருக்கு. மானத்தை ரட்சிக்கிறதுக்கு ஏதோ ஒரு நாலு முழ துண்டாக தேவையாக இருக்குது. அதுக்கு பருத்தி, அதுவும் பூமியிலேருந்து வளையக்கூடியதாக இருக்குது. பருத்தியிலேருந்து தான், ஒரு காலத்தில் பருத்தி மாத்திரம்தான் இருந்தது சோர்ஸ் ஆஃப் கிளாத். நடுவில் சிந்தடிக் மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னமோ வந்து கொடுத்து, இப்போ லேட்டஸ்ட்டாக மறுபடியும் ஃபேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்யூர் காட்டன், அப்படி தான் ஃபேஷனாக இருக்குது. தி ஓல்டு ஆர்டர் கம்ஸ் பேக், இட் இஸ் அ சைக்கிள். அதனால் அன்னத்துக்கு வஸ்திரத்துக்கு தீர்த்தத்துக்கு இருக்கக்கூடிய ஜாகைக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறதுனால, அது மாத்திரம் இல்லை, எங்கேயாவது பேலன்ஸை லூஸ் பண்ணி கீழே விழுற மாதிரி இருந்துவிட்டார் நடந்து போகிறபோது பூமியை பிடிச்சிருந்தா உட்கார வேண்டியிருக்கு, எழுந்திருக்க வேண்டியிருக்கு. அவள் தான் ரட்சிக்கிறாள், அதனால தான் அவளுக்கு அவனின்னு பேர். கஷ்டம் பிரஜாஸ்ருஜதிமை அவனீனி மக்னா ஸ்தானம் சரோஜபவ கல்பயதத் பிரஜானாம் இத்தேவமேஷ கதிதோ மனுனா ஸ்வயம்பூ அம்போருகாட்சதவ பாதயுகம் வச்சிந்தீத்து. எனக்கு ஏதாவது ஸ்தானத்தை நீங்கள் கொடுக்கணும்னு மனு போய் பிரார்த்திக்க, பிரம்மா உடனே பகவானுடைய சரணத்தை தியானம் பண்ண, அவருடைய நாசிகாத்வாரத்திலேருந்து அங்குஷ்ட மாத்திரமாக பகவான் வராகமூர்த்தியாக ஆவிர்வவிச்சு, பிரம்மாவும் அவருடைய குழந்தைகள் தக்ஷர் முதலிய பிரஜாபதிகள்லாம் பார்த்துட்டே இருக்கிறபோது, கட்டவர் பரிமாணத்துக்கு இருந்த பிரபு யானையாட்டமாக விழுந்து, அப்புறம் அதை விட இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமான ரூபத்தை தெரிச்சு விட்டார். ரிஷிகள் எல்லாரும் பிரம்மாவோடு சேர்ந்து பகவான் ஸ்தோத்திரம் பண்ண, இந்த வராக அவதாரத்துக்கு ஒரு தனி பெருமை என்னன்னாக்க, சாதாரணமாக கடைசியில் தான் ஒரு கதையை முடிக்கிறது தான் அதுக்கு பதசுத்தி சொல்லுவாள். இங்கே ஆரம்பத்திலையும் பதசுத்தி, கடைசியிலையும் பதசுத்தி. பதிமூணாவது அத்தியாயம் தான் வராக பிராதுபாவம், அதுக்கு பதசுத்தி சொன்னாள். அப்புறம் பத்தொம்போதாவது அத்தியாயம் இரண்யாட்சபதம், அதுக்கு தனியாக பதசுத்தி சொன்னாள். யார் இந்த சரித்திரத்தை கேட்குறாளோ, யார் கேட்கும்படியாக செய்கிறாளோ, அவளுக்கு அனுகிரகம் பண்ணு மனசில் ரொம்ப திருப்தி கொண்டு பகவான் நினைக்கிறானா. ஏவமே தாம் ஹரிமே தசோஹரே ஹே கதாம் சுபத்ராம் கதனீயமானினா ஷின்வீத பக்தியா ஸ்ரவகே தவோஷதீம் ஜனார்தனஹா அஸ்ய ஆஷு பிரசீததி தஸ்மின் பிரசன்னே சகலாசிஷாம் பதௌ கிம் துர்லபம் தாபி லலம் லவாத்மபிஹி
एकांत भक्त्या भजतां गुहाशयः स्वयं विदत्ते स्वगति स्वगतिं परःपरां को नाम लोके पुरुषार्थसारवित् पुराकथानां भगवत् पुराकथानां भगवत् कथासुधां आहापीय कर्णाञ्जलिभिः भवापहां அஹோ விரஜேத பினானரேதரம். இப்படி மூணு நாலு ஸ்லோகங்களில் இந்த பரிசுத்தியை ரொம்ப வர்ஷிச்சு விட்டார். மூணு ஸ்லோகங்கள் கடைசியில் 13வது அத்தியாயத்தில் இந்த கதை பகவான் வராகமூர்த்தியாக ஆவிர்வவிச்சார்ன்னு சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. வராகமூர்த்தி அவதாரம் பண்ணாருங்கிற விஷயத்தை மைத்திரேயரை சொல்லி விதுரர் கேட்ட உடனே பரம சந்தோஷப்பட்டு கேட்டது போரும்னு திருப்தி ஏற்படாமல் நிசம்ய கௌஷார வினோபவர்ணிதாம் ஹரே கதாம் காரண சூகர ஆத்மனா புனஸ்ஸ பப்ரச்சதமுத்யதாஞ்சலிகி நசாதி திருப்தோ விதுரோ திருதவிரதா. கூப்பினகையோட பிரார்த்திச்சாராம் விதுர, போரும்னு தோணலே நசாதி திருப்தோ விதுரோ திருதவிரதா. திருதவிரதகான்னு ஒரு பதம் போட்டால் பகவத்குணம் ஒவ்வொரு க்ஷணமும் கேட்கறது. ஒரு க்ஷணகாலம் கூட அதை வீணடிக்கப்படாதுன்னு விரதமாக வச்சிருந்திருக்கக்கூடிய விதுரர் உடனே மைத்ரேயை பார்த்து பிரார்த்திக்கிறார். விதுர உவாசாம் அனேனது முனிஸ்ரேஷ்டா ஹரிநாயக்ய ரூபினா ஆதிதைத்யோ ஹிரண்யாட்சா ஹதயித்யனுசுஷ்ரமா சஸ்யசோத்தரதாக்ஷோணி ஸ்வதம்ஷ்ராக்ரேண தீதயா தைத்யராஜஸ்ய ச பிரம்மன் கஸ்மாத் ஹேதோஹோ அபூன் மிருதஹ. பாகவதத்தில் ஒரு விஷயத்தை நன்னா கவனிக்கலாம். ஒவ்வொரு கெட்டத்திலையும் இந்த இடத்துல விதுர மைத்திரியை சம்பாதம்னா விதுரர் கேட்பார், இல்லைன்னா சூதர் சூதரை பார்த்து சௌனகாதிகள் கேட்பார். பின்னாடி வரக்கூடிய பாகங்கள் பார்த்தீங்கன்னா பரீட்சித்து பிரம்மனிஷ்டாவை பார்த்து கேட்பார். யாரோ யாரோ ஒருத்தரை பார்த்து கேட்டு நீங்கள் சொல்லணும்னு பிரார்த்திச்சப்படம்தான் அந்த சரித்திரமே வெளியில் வரும். கேட்காமல் சொல்கிறதே கிடையாது. ஆதி தைத்தியனாக இருக்கக்கூடிய இரண்யாட்சனை பகவான் வராக அவதாரம் பண்ணி வரம் பண்ணாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது அனுசுஷ்ருமா. இந்த இரண்யாட்சனுக்கும் பகவானுக்கும் யுத்தம் எப்படி ஏற்படுது? மிருதகானா யுத்தம். யுத்தம் எப்படி ஏற்பட்டது? பூமியை தன்னுடைய தித்திப்பல் நுனியில் தாங்கின்னு வரக்கூடிய பகவானுக்கும் ஆதி தைத்தியனாக இருக்கக்கூடிய தைத்தியராஜாவாக இருக்கக்கூடிய இரண்யாட்சனுக்கும் என்னமா யுத்தம் ஏற்பட்டது? தேனைவது முனிஸ்ரேஷ்ட ஹரினா யஜ்யரூபினா. யஜ்யரூபியாக இருக்கக்கூடிய பகவானே இரண்யாட்சனை வதம் பண்ணால் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சரித்திரத்தை நீங்கள் விஸ்தாரமாக சொல்லணும்னு கேட்டேன். அதாவது யஜ்யம் வேறு இல்லை, விஷ்ணு வேறு இல்லை. வேதம் ரொம்ப ஸ்பஷ்டமாக விஷ்ணவே ஸ்வாஹா விஷ்ணவே நிகுர்யபாகஸ்வாஹா விஷ்ணவே நிபூப நிபூயபாகஸ்வாகேத்யாஹோ வை விஷ்ணு யஜ்யாயை வை நமுத்யச்சதே. யஜ்யம் வேறு இல்லை, விஷ்ணு வேறு இல்லைங்கிறது ரொம்ப ஸ்பஷ்டமாக வேதம் சொல்லி கொடுத்து விஷ்ணவே ஸ்வாஹா விஷ்ணவே நிபூயபாய ஸ்வாஹா இப்படியெல்லாம் சொல்லுறது. அதனால அந்த யஜ்யஸ்வரூபியாக இருக்கக்கூடிய வராகமூர்த்தியை பற்றி பின்னாடி பட்டத்தில் சொல்கிற போது யஜ்யத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த அம்சங்கள் பகவானுடைய சரீரத்தில் எந்தெந்த பாகங்கள் இருந்ததுங்கிறது பின்னாடி ஒரு ஸ்லோகம் சொல்ல போகிறார். 13வது தசகத்தில் அதை சரித்திரம் முடியும் போது நாம் பார்க்க போகிறோம். அதனால் யஜ்யஸ்வரூபியாக இருக்கக்கூடிய பகவான் இந்த இரண்யாட்சியை எப்படி வதம் பண்ணாள், இவா ரெண்டு பேருக்கும் யுத்தம் எப்படி ஏற்படுது, தேனைவது முனிஸ்ரேஷ்ட ஹரினா யஜ்யரூபினா ஆதிதைத்யோ ஹிரண்யாட்சா ஹதயித்யனுசுஷ்ருமா தஸ்யசோத்தரதஹ க்ஷோணீம் ஸ்வதம்ஷ்ராக்ரே நதீனயா தைத்யராஜசச்ச ப்ரஹ்மன் கஸ்மாத் ஹேதோஹோ அபூன் மிருதஹ. மேலே இந்த சரித்திரத்தை தொடர்ந்து சொல்கிறார். 9 பிரஜாபதிகளை சிருஷ்டி பண்ணாரோன்னு பிரம்மா நேற்றைய தினம் கதையில பார்த்தோம். மரீச்சி அத்ரி அங்கிரஸ் புலஸ்தர் புலகர் கிருது தக்ஷர் பிருகு புலஸ்தர் இப்படியெல்லாம் 9 சிருஷ்டி பண்ணார். அதில் மரீச்சிக்கு பிறந்தவர் தான் கஷ்யபர்னு சொல்லக்கூடிய ரிஷி.
அதனால அவருக்கு மாரீச்சர்னு ஒரு பேர். ராமாயணத்தில் வரக்கூடிய மாரீச்சன் வேற, இங்கே மாரீச்சன் சொன்னால் கஷ்யபன் அர்த்தம். இந்த கஷ்யபருக்கு பல பத்னிகள், அதில் அதித்தி தித்தின்னு ரெண்டு பேர். அதித்தி மூலமாக பிறந்தவர்கள் தான் 33 கோடி தேவர்கள், திதி மூலமாக பிறந்தவர்கள் தான் 66 கோடி அசுரர்கள். தித்தியுடைய குழந்தைகள்ங்கிறதுனால அசுரர்களுக்கு தைத்தியர்கள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த திதியானவள் ஒரு நாளைக்கு சந்தியா காலத்தில் தப்பான எண்ணத்தோடு மனசில் ஒரு விபரீதமான ஆசையோடு பர்த்தாவை அணுகினாளாம். திதிர்தாட்சாயணி க்ஷத்தஹ மாஹாரீச்சம் கஷ்யபம் பதிம் அபத்யகமாச்சகமே சந்தியாயாம் ஹிருச்சயார்திதா. ஹிருச்சயா காமகான் அர்த்தம் பண்ணாள் ஸ்ரீதரர். மனசில் தகாத எண்ணத்தோடு அணுகினாள். அம்மா, இது சந்தியா காலமாக இருக்கு, இந்த சமயத்தில் பகவானை பஜனம் பண்ணோம், மகாமந்திரங்களை ஜபம் பண்ணலாம், மௌனமாக இருக்கலாம், லௌகீகமான காரியங்கள் சாப்பிடப்படாது, தலையவாரி இருக்கப்படாது, படுத்துட்டு இருக்கப்படாது, இப்படிகெல்லாம் சில நிஷேதங்கள்லாம் இருக்குது. பரமேஸ்வரன் அம்பாளோடு சேர்ந்து ரிஷபாரூடாளாக பவனி வரக்கூடிய காலவது ஏதஸ்யாம் சாத்வி சந்தியாயாம் பகவான் பூதபாவனா பரீதோ பூத பரிஷத்பிஹி ரிஷேன அடதி பூதராட்டு. பரமேஸ்வரன் தன்னுடைய சிவகணங்களோடு சேர்ந்து பூதகணங்களோடு சேர்ந்து பவனி வரக்கூடிய காலம் அப்படின்னு சொன்னாள். அவளுடைய புத்தியில் அது ஏறலை. விபரீதமான ஒரு எண்ணம் இருக்குது, இது ஈஸ்வர சங்கல்பம்னு சொல்லி அதுக்கு படிஞ்சிருந்துட்டார் கஷ்யபர். உடனே சொன்னாராம், நீ இது மாதிரி தகாத எண்ணத்தோடு அணுகினதுனால ரெண்டு அபச்சாரம் பண்ணிவிட்டேன், பரமேஸ்வரனுக்கும் அபச்சாரம் பண்ணிவிட்டேன், என்னுடைய வார்த்தை நான் சொல்லியும் கேட்காமல் இருந்துட்டேன். அதனால் ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைகள் பிறக்க போகிறாள், ரெண்டு யமனை போல பிறக்க போகிறாள் அப்படின்னு சொன்னார். ரொம்ப வருத்தப்பட்டாலாம், இப்படி ஒரு வளைவு இருக்குன்னு தெரியல எனக்கு, ஏதோ ஒரு க்ஷணகாலம் இருக்கக்கூடிய மனசுடைய தௌர்பல்யத்தால் இப்படி பிரவர்த்திச்சுட்டேன், பரமேஸ்வரன் அனுக்கிரகம் பண்ணும். சனப்பிரசீததாம் பாமஹா பகவான் உர்வனுக்கிரகா வியாதஸ்யாபி அனுகம்ப்யானாம் ஸ்திரீஹீனாம் தேவசதீபதிஹி. பாமகான்னு ஒரு பதம் இருக்கு, பாமகானா பகினிய பர்த்தான் அர்த்தம் பண்ணார் ஸ்ரீதரர். சகோதரியுடைய புருஷன் அப்படின்னு அர்த்தம். அதாவது தக்ஷ பிரஜாபதிக்கு 60 பெண்கள் பிறந்தார்கள் அப்படின்னு இருக்கு. இந்த 60 பெண்களில் பல பெண்கள் கஷ்யபருக்கு வாழ்க்கப்பட்டார், 27 பெண்கள் தான் சந்திரனுக்கு வாழ்க்கப்பட்டு 27 நட்சத்திரங்களாக இருக்க. அந்த கஷ்யபருக்கு வாழ்க்கப்பட்ட பத்னிகளில் ஒருவள் தான் திதி. கடைசி பெண்ணாக இருக்கக்கூடிய சதி தேவி தான் பரமேஸ்வரனுக்கு வாழ்க்கப்பட்டார். அதாவது 2 வருஷம்ஸாக இருக்கு. தக்ஷனுக்கு 16 பெண்கள் பிறந்தார்கள். இந்த 4வது ஸ்கந்தத்தில் வரப்போகுது. ஸ்காந்தத்தில் சொல்கிறபோது தக்ஷனுக்கு நிறைய பெண்கள் பிறந்தார்கள்னு இருக்கு. 6வது ஸ்கந்தத்தில் 60 பெண்கள் பிறந்தார்கள், அவ மூலமாக சிருஷ்டி ஏற்பட்டதுன்னு இருக்கு. ஆனால் இந்த 4வது ஸ்கந்தத்தில் வரக்கூடிய தக்ஷன் வேற, 6வது ஸ்கந்தத்தில் வரக்கூடிய தக்ஷன் வேறேன்னு பட்டத்திரி ஸ்பஷ்டமாக பிராச்சேத சோகி பகவன் அபரோகி தக்ஷா துவத் சேவனம் விதித்த சர்க்கவிவிருத்தி காமகான்னு சொல்கிறார். வேறு தக்ஷன் சொல்லிவிட்டார். 1 வருஷம் பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்த 60 பெண்கள்னு கணக்கு பார்க்குற பொழுது சதீதேவி தாட்சாயணி அவள் கடைசி தங்க, அவள் தான் யங்கஸ்ட். அவள் பரமேஸ்வருக்கு வாழ்க்கப்பட்டிருக்காள். அப்போ திதிக்கு என்ன ஒரு தங்கையுடைய புருஷனோனோ, அதான் பாமகா. சனப்பிரசீததாம் பாமஹா பகவான் உர்வனுக்கிரகா வியாதஸ்யாபி அனுகம்ப்யானாம். நிர்தயமாக தாட்சிணியம் இல்லாமல் இருக்கக்கூடியவாளுக்கு கூட தயை காட்டக்கூடிய தெய்வமாச்சே. வியாதஸ்தேனா நிர்தயஸ்தேன்னு அர்த்தம் பண்ணேன். அப்பேற்பட்ட பிரபு எனக்கு அனுகிரகம் பண்ணும், மன்னிக்கணும், எனக்கு அனுகிரகம் பண்ணும். ஸ்ரீநாம் தேவ சதீபதிகி, சதீபதிகின்னு சொன்னதுனால ஸ்திரீனாம் பாவம் ஸ்வயம் ஜானாதி இது சூச்சகதி அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார் ஸ்ரீதரர். ஸ்திரீகள் மனசில் என்ன எண்ணம் இருக்கும்னு சுவாமிக்கு தெரியுமே, அனுகிரகம் பண்ணம்னு பிரார்த்திச்சாலாம். தன் பர்த்தாவை
கஷ்யபரை பார்த்து ஒரு பிரார்த்தனை பண்ணேன், நீங்கள் ஒரு அனுகிரகம் பண்ண எனக்கு, புத்திரயோஷ்ச வதம் கிருஷ்ணாது, பகவன் பகவானுடைய கையால் என் குழந்தைகளுக்கு மிருத்து ஏற்படணும், வதம் பகவதோ பிரம்மன், பகவதோ சாட்சாத்து சுனாபோதார பாகுனா ஆஷாசியே புத்திரையோர் மையம் நக்ருத்தாத்து பிராமணாத் விபோ. பிராமணால் யாருக்காவது அபச்சாரம் பண்ணி அவளுடைய கோபத்துக்கு ஆளாகி என் குழந்தைகள் அழியப்படாது, பகவானுடைய கையால் மரணம் ஏற்படணும் என் குழந்தைகளுக்குன்னு கேட்டாளாம். சுனாபோதார பாகுனா வதம் பகவதோ ச பகவத சாட்சாத்து சுனாபோதார பாகுனா ஆஷாசே புத்திரையோர் மக்கியம் நக்ருத்தாத் பிராமணாத் விபோ. இந்த சுனாபோதார பாகுனாங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதம், ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணலன்னா நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. சுனாபேன உதாரகா பாகுன்னு அர்த்தம் பண்ணிவிட்டார். அப்போ அந்த வியாக்கியானத்துக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்கார். சுனாபகானா என்னென்னா சுஷ்டு நாபிகி வலயம் எஸ்ய சுதர்சன சக்கரம் அப்படின்னு அர்த்தம் பண்ணேன். அதாவது நாபின்னா தொப்புள் ரவுண்டாக இருக்கும்னு, அந்த மாதிரி அழகான ஒரு ரவுண்டாக இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை தேன உதாரகா மோக்ஷதகா மகான்ஸ்டே அப்படின்னு அர்த்தம் பண்ணேன். அந்த சுதர்சன சக்கரத்தால் பல பேருக்கு மோட்சத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய பிரபு கையால் என் குழந்தைகளுக்கு மிருத்தி ஏற்படணும். இப்படியெல்லாம் இவள் தாபப்பட்ட உடனே பஷாத்தாப வாஸ்தவத்திலேயே பஷாத்தாபப்படுற அப்படின்னு தெரிஞ்ச உடனே அனுகிரகம் பண்ணி மனசு கரிஞ்சு போய் அனுகிரகம் பண்ணார் கஷ்யபர். அம்மா நீ பஷாத் நீ செஞ்சிருக்கக்கூடிய தப்பை உணர்ந்து மறுபடியும் தாபப்படுற, பஷாத்தாபப்படுற, அதோடு கூட சத்ய பிரத்யப மர்ஷனாது பஷாத் சோகானுதாபேன சத்ய பிரத்யப மர்ஷனாது பகவத் சுருமானாச்ச பவே மையபிச்சாதராத்து. நாலு காரணங்கள் சொன்னேன். நீ செஞ்ச பாபத்தை நினைச்சப்பறம் தாபப்படுற, உடனே விமர்சனம் பண்ணி எது சரி எது தப்புன்னு பிரித்து தெரிஞ்சு விட்ட, பகவான்கிட்ட உயர்ந்த ஒரு பாவம் வச்சுருக்கே, பரமேஸ்வரன்ட்டையும் எங்கிட்டையும் ஒரு மரியாதை வச்சதுனால இந்த நாலு காரணங்களால் உனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுறேம்மா. உன்னுடைய பிள்ளை ரெண்டு பேரும் ரெண்டு யமநாட்டமாக பிறந்தாலும் கூட புத்திரஸ்தெய்வது புத்திராணாம் பவிதைக சதாம் மதாம் காஹஸ்யந்தி யத்யசுத்தம் பகவத் யசசாசமம். உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை பரம பாகவதோத்தமனாக இருக்க போகிறான், சாதுக்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய பிள்ளையாக இருக்க போகிறான், அவனுடைய யசஸ்ஸை அவனுடைய கீர்த்தியை பகவானுடைய யசஸ்ஸுக்கு சமமாக சாதுக்கள் எல்லாம் கொண்டாட போகிற அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? சவை மகாபாகவதோ மகாத்மா மகானுபாவா மகதாம் மகிஷ்டா பிரவிருத்த பக்தியாயனுபாவிதாசயே நிவேஷ வைகுண்டமிமம் விகாஸ்யதி. மூணு ஸ்லோகங்கள். அங்கே இன்னும் பிள்ளையே பிறக்கலை, பிள்ளையுடைய பிள்ளை எப்படி இருக்க போகிறான்னு பேரனுடைய குணங்கள் திரிகால ஜானியாக இருக்கக்கூடிய கஷ்யபர் வாக்கார சொல்கிறேன். மகாபாகவதோத்தமனாக இருப்பன் அபரிச்சின்ன திருஷ்டின்னு அர்த்தம் பண்ணாள். மகாபாகவதாங்கிறதுக்கு எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பன், வித்தியாசம் பார்க்காமல் அபரிச்சின்ன திருஷ்டின்னு அர்த்தம் பண்ணாள் ஸ்ரீதர். சவை மகாபாகவதோ மகாத்மா மகானுபாவா, ரொம்ப பிரபாவத்தோடு இருக்க போகிறாள், மகா பிரபாவகான்னு அர்த்தம் மகானுபாவா. மகதாம் மகிஷ்டா அப்படிங்கிற போது மகதாமப்பி மகிஷ்டா, மகான்களுக்கு நடுவில் கூட ரொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு பெருமையோடு இருக்க போகிறான். பிரபுத்த பக்தியா அனுபாவிதாசையே, சிறந்த பக்தியாக சுத்தமாக இருக்கக்கூடிய சித்தத்தில் பகவான்கிட்ட அப்படியே மனசை செலுத்தி, வைகுண்டநாதனாக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட போய் மனசை செலுத்தி சரீரத்தில் இருக்கக்கூடிய அபிமானத்தை விட்டுட போகிறான். இமம் விகாஸ்யதி நிவேஷ்ய வைகுண்டம் இமம் இமம் விகாஸ்யதி தேகாதி அபிமானம் சக்ஷதின்னு அர்த்தம் பண்ணார். அது மாத்திரம் இல்ல, அலம்பட்டீலோ குணாக்கரஹ்ரியா துக்கிதேஷு அஜாத்தூ
जगत शोक हर्ता नैहिदागिकं तापमिवोडु राजहा எப்படி இருக்க போறான் தெரியுமா? அந்த குழந்தை உன் பேரப்பிள்ளை எப்படி இருக்க போறான் தெரியுமா? அவன் விசேஷமா யாராவது ஒருத்தருக்கு ஒரு துக்கம் வந்துவிட்டா தன் துக்கம் மட்டுமா வருத்தப்படுவான். யாருக்காவது ஒரு சந்தோஷம் வந்துவிட்டா, தன் குழந்தைக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டால் அப்பா எப்படி கொஞ்சம் கூட பொறாமை இல்லாமல் ஆத்மார்த்தமாக சந்தோஷப்படுவோ அந்த மாதிரி கிருஷ்ண பரத்யா வெதிதோ துக்கிதேஷு குறைச்சியாருக்கு துக்கம் வரும்போது எனக்கும் வெதையாக இருக்குது வியசனமாக இருக்குதுன்னு சொல்கிறது உலகத்தை சகஜம். வேற ஒருத்தர் நன்னா இருக்கிற போது டு பி ஜெனுவின்லி ஹாப்பி வைல் சீயிங் தி ப்ராஸ்பரிட்டி ஆஃப் அதர்ஸ் வித்தவுட் தி ஸ்லைட்டஸ்ட் டிஞ்ச் ஆஃப் ஜெலசி, அது ரொம்ப மகான்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்க முடியும். அதனால தான் சுவாமி ராமனை பற்றி சொல்கிறபோது வால்மீகி சொல்கிறபோது உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி திருஷ்டாந்தம் அப்படி சொல்லிவிட்டேன். ஒரு குழந்தை தன்னை விட நிறைய படிச்சுட்டான், தன்னபடியே நல்ல நிறைய சம்பாதிக்கிறான்னு அப்பா பிள்ளைய பார்த்து பொறாமப்பட்டார்னு எங்கேயாவது உண்டா? குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய ரிட்டையர்மெண்ட் சேலரியை விட அதிகமாக இருக்குது பிள்ளையுடைய ஸ்டார்டிங் சேலரி. ஏன்னா சேலரிஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அது மாதிரி சம்பளமும் கொடுக்குறான், அதுக்காக அதிகமாக சம்பளம் வாங்குறானேன்னு பொறாமப்பட்டார் அப்பான்னு உண்டா? எங்கேயாவது உண்டா? விதேவ பிரதிஷ்டி. அதனால தான் இது வந்து வேதத்தில் சொன்ன திருஷ்டாந்தம். அதான் வால்மீகி சொன்னார், அக்னியை பார்த்து வேத மந்திரம் பிரார்த்திச்சுது, இந்த யஜமானன் கொடுக்கக்கூடிய ஆகுதிகள்லாம் வாங்கிண்டியே, இது வாங்கிட்டு நல்ல பசுமைய ஆகுதியாக வாங்கிட்டு நீ என்ன பண்ண தெரியுமா, ஆயுஷ் அபிவிருத்தி பண்ணி கொடுக்கணும், ஒரு பிள்ளைய அப்பா எப்படி ரட்சிக்கிறோ அந்த மாதிரி நீ ரட்சிக்கணும். ஆயுர்த அக்னே ஹவிஷோ ஜுஷானோ கிருதம் பிரதீகோ கிருதயோ நிரேதி கிருதம் பீத்வாம துஜா ருகவ்யம் பிதேவ புத்திரம் அபிரக்ஷதாதிமம். இது அப்படியே பிதேவ பிரதிஷ்டின்னு விட்டார் வால்மீகி. அந்த மாதிரி இங்கே ஹிருஷ்ட பரத்யா வெதிதோ துக்கிதேஷு அலம்பட்டகா, லம்பட்டகான்னு சொன்ன கீழே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி சொன்னேன். இந்த லம்பட்டகானா அட்டை அட்டமாக பிடிச்சிக்கிறது, இந்திரிய சுகங்களில் கொஞ்சம் கூட பட்டுது இல்லாமல் இருக்க குணகரகா, நல்ல சுபாவத்தோடு இருக்க போதான் சீலம்னா மனசளவில் கூட சொப்னத்தில் கூட தப்பா தைரியானாம் தைரியாதீனாம் குணானாம் ஆகரகா ஜென்மபூமிகின்னு அர்த்தம் பண்ண ஸ்ரீதர். தீரனாக இருக்க போகிறான் தைரியம்னா தீரனுடைய தன்மை தான் தைரியம். எங்கேயோ போய் போர்க்களத்தில் யுத்தம் பண்ணுறது தான் தைரியம் நினச்சிட்டு இருக்கோம், அப்படி இல்லை. எத்தனையோ விதமான டெம்டேஷன்ஸ் மனசை கெடுக்கக்கூடிய ஆசைகள் அமைத்து எவனுடைய மனசு கொஞ்சம் கூட தெருமாற்றம் அடையாமல் இருக்கோ அவனுக்கு தான் தீரன்னு பேர். விகாரகேதௌ சதி விக்ரியந்தே ஏஷாம் ந சேதாம்சி தயேவ தீராக அப்படின்னு மகாகவி காளிதாசனுடைய வாக்கு. அப்படி தைரியாதி குணங்களுக்கு நாம் இருப்பிடமா இருக்க போனால் அலம்பட்டீலதரோ குணாகரா கிருஷ்டபரத்யா வெதிதோ துக்கிதேஷு அஜாதசத்ருஹு ஜகதசோகர்த்தா. சத்ருவே கிடையாது உலகத்துல, அதாவது அஜாதசத்ருன்னு தர்மபுத்திரருக்கு பேர் மகாபாரதத்தில், பிரகலாதனா அஜாதசத்ரு அப்படின்னு சொல்லியிருக்கார். அஜாதசத்ருன்னா யாராவது இவனை சத்ருவாக நினைக்கலாம், இவன் யாரையும் சத்ருவாக நினைக்க மாட்டான். அஜாதசத்ரு ஜகத்துடைய சோகத்தெல்லாம் போக்கி வைக்க போனான். இது போலன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய காலத்தில் அஸ்தமிச்சப்புறம் சந்திரோதயம் ஏற்பட்ட உடனே அந்த உஷ்ணத்துக்கெல்லாம் எப்படி ஒரு மாற்று கிடைக்கிறதோ அந்த மாதிரி நைதாகிக்கம் தாபம் இவோடு ராஜா, இவர் எப்படி எல்லாத்தையும் பிரம்மஸ்வரூபமாக பார்க்க போகிறார் அப்படின்னு மகா பாகவதத்தை சொல்லி ஆரம்பித்தாரோனோ அது கடைசியில் பூர்த்தி பண்ணும்போது அந்தர்பகிஷ அமலமப்ஜனேத்ரம் ஸ்வபுருஷேச்சானுகிரீத ரூபம் பௌஹுத்ரஸ்தவஸ்ரீலலனாலலாமம் திரஷ்டாஸ்புரத்குண்டலமண்டிதானனம். உள்ளியும் வெளியிலையும் பகவானை பார்க்க போகிறான், எல்லாத்துலேயும் பகவத் ஸ்வரூபத்தை பார்க்க போகிறான். அந்த பகவான் எப்படி இருக்காருனாக்க தாமரக்கண்ணனாக இருக்கக்கூடிய பிரபு ஸ்வபுருஷேச்சானுகிரகீத ரூபம், தன்னுடைய அடியார்கள் எப்படிப்படிகள்லாம் ஆசைப்படுறாளோ அதுக்கு தகுந்தாப்பில் புனப்புனகா ஸ்வபுருஷ இச்சகா புனப்புனகா கிரகீதானி ரூபாணி ஏன சகா ஸ்வபுருஷேச்சானுகிரகீத ரூபா அப்படின்னு அர்த்தம் பண்ணாள் ஸ்ரீதரர். தன்னுடைய பக்தர்களுடைய ஆசைக்கு இணங்கி பற்பல ரூபங்கள் பற்பல அவதாரங்கள் பண்ணக்கூடிய பிரபு,
பௌத்திர ஸ்திரவஸ்ரீ லலனா லலாமம் ஸ்ரீனு சொல்லக்கூடிய மகாலட்சுமி, லலனான அழகான பெண்ணுன்னு அர்த்தம், சஸ்யாகா லலாமம், அது ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணலாம். லலனா லலாமம் எஸ் எசகா லலனா லலாமகா, அதாவது அந்த மகாலட்சுமியே இவனுக்கு பூஷணமோ அப்பேற்பட்ட பிரபுன்னு அர்த்தம். ஆனால் ஸ்ரீதர் அப்படி அர்த்தம் பண்ணல, சஸ்யாகா லலாமம் மண்டனம்னு அர்த்தம் பண்ணிவிட்டார். அம்பாளுக்கு ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு ஏது பூஷணம்னால் மகாவிஷ்ணுவை போய் ஆசிரிச்சுதான் அவளுக்கு பெரிய பூஷணமா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரபு நாராயணனை உன்னுடைய பேரன் பார்க்க போறான். திருஷ்டா ஸ்புரகுண்டமண்டிதானனம் மகர குண்டனாய் மங்கள சனத்தோட மங்களமூர்த்தியா திவ்யகாந்தியோட இருக்கக்கூடிய பிரபுவை தரிசனம் பண்ண போறான் உன் பேரன். இதை கேட்ட உடனே பரம சந்தோஷப்பட்டாலாம். ஸ்ருத்வா பாகவதம் பௌத்திரம் அமோதிருஷங்கு, ரொம்ப சந்தோஷப்பட்டாள். புத்திரயோஷ்சவதம் கிருஷ்ணாத்து விதித்வாசீன் மகாமனாக, குழந்தைகள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பகவான் கையாலேயே மிருத்து ஏற்பட போகுது கேட்டு உற்சாகமான சித்தத்தோடு இருந்தாள். மகாமனாகங்கிறதுக்கு சோத்சாக சித்தான்னு அர்த்தம் பண்ணாள். ஸ்ரீதர் மனசுக்கு சாந்தி வந்து கொடுத்து இவளுக்கு. இல்லை, கதையை மேலே சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த வம்சத்திலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு தலைமுறைகளுக்குள்ள டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டாக குழந்தைகள் பிறந்திருக்கா. இரண்யகசிபு இரண்யாட்சன் திதியுடைய கர்ப்பத்தில் குழந்தைகளாக பிறக்க போகிறாள். அவளுடைய சந்ததியில் இரண்யகசிபுவுக்கு பிறந்த பிள்ளைகளில் பிரகலாதன் பாகவதோத்தமனாக பிரகாசிக்க போகிற. ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னா, தாயாருடைய ரோல் ரொம்ப முக்கியம் இல்லை. கஷ்யபருடைய பத்னி, கஷ்யபன் பெரிய மகா தபஸ்வி, ஆனால் அவருக்கு துஷ்டர்களாக இந்த ரெண்டு பிள்ளைகள் பிறந்து விட்டார். கஷ்யபர் எப்பேற்பட்ட தபஸ்வினா, அவர் திருக்கால ஞானி, எல்லாத்திலையும் பிரம்மத்தை பார்க்கக்கூடியவர். கஷ்யபருங்கிற பதத்துக்கு வேதம் நிறுத்தம் சொல்லித்து, அதுவும் இந்த கஷ்யபர் கஷ்யபர்தேன்தான் சூரிய வம்சம் வந்திருக்கு. விவஸ்வான்னு சொல்லக்கூடிய சூரியன், அப்புறம் அந்த சூரியனுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய வைவஸ்வதமுன்னு ஒருக்குள்ள இப்படி எல்லாம் சொல்லிட்டு போகிற. இந்த கஷ்யபரை பற்றி சூரிய நமஸ்கார பிரஷ்டத்தில் போய் நிருக்தம் சொல்கிறது வேதம். எவர் ஒருத்தர் எல்லாத்தையும் பார்ப்பரோ அவருக்கு தான் கஷ்யபர்னு பேர். கஷ்யப பஷ்யகோ பவதி, எல்லாத்தையும் அவர் பார்க்கிறாரோ அவர் தான் கஷ்யபர். எல்லாத்தையும் பார்க்குறாருன்னா காற்றால ஒரு ஊர், மத்தியானம் ஒரு ஊர், ஏதோ குளோப் ட்ராட்டிங் ஹை ஃப்ரையர் அப்படின்னு நினைக்கப்படாது. எல்லாத்திலையும் இருக்கக்கூடிய பிரம்மத்தை பார்க்கக்கூடியவர். கஷ்யப பஷ்யகோ பவதி யத் சர்வம் பரிபஷ்யதீதி சௌக்ஷ்மியாத், சூக்ஷ்மமாக எந்த ஒரு பரபிரம்மமானது எல்லா ரூபங்கள்லையும் உள்ள மறைஞ்சிருக்குமோ அந்த ரூபத்தையே பார்க்கக்கூடியவர் திரிகால ஞானி. அப்பேற்பட்ட கஷ்யபருக்கு அசத்தா ரெண்டு பிள்ளைகள் இரண்யகசிபு இரண்யாட்சன் பிறந்துவிட்டார். இரண்யகசிபு பரம துஷ்டனாக இருந்த இரண்யகசிபுவுக்கு பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய பிரகலாதன் பிறந்தார். ஏன் இப்படி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னாக்கா, தாயாருடைய தன்மையை பொறுத்து தான் குழந்தைகள் பிறக்கிறாங்கிறது இந்த சரித்திரத்திலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இரண்யகசிபு பிறக்கிறதுக்கு முன்னாடி திதி இரண்யகசிபுடைய மாதா கஷ்யபருடைய பத்னி இந்த விபரீதத்தினால சந்தியா காலத்தில் ஏற்பட்ட கர்ப்பத்தால் அவ துஷ்டர்களாக பிறந்துட்டாள்னு பட்டத்திரி சந்தியா சமுத்பாதன கஷ்டச்சேஷ்டௌ யமுனாக்கு இருவர்கள்னு ஒரு அர்த்தம் உண்டு. ரெண்டு யமர்களை போல இந்த இருவர்கள் இருந்துட்டா யமௌ சலோகஸ்ய யமௌ இவான் யௌ. இதுக்கு நேர் எதிர்ப்பதமா கயாதுன்னு மகாபதிவிரதை இந்த பின்னாடி பிரகாசித்திரம் பார்க்குற போது பார்க்க போகிறது. பதிவிரதைனா நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத எங்கேயோ உச்சாணியில் இருக்கு அவருடைய பாதிப்பு. பர்த்தா துஷ்டனா இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தைக்கு ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாம அப்படி இருந்திருக்கார். அப்பேற்பட்ட உத்தமியா இருந்ததுனால நாரதரை போல ஒரு மகானை போய் இருக்கிற போது ஆசிரியிச்சு அவர்கிட்ட உபதேசங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டதுனால கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பாகவதோத்தமனா பிரகலாதனா வந்து பிறந்துட்டார். அதனால தாய்மார்கள் எல்லாம் ரொம்ப முக்கியமா மனசுல கிரகிக்க வேண்டிய விஷயம், பெண்கள்லாம் இந்த 9-10 மாசங்கள் கர்ப்பத்தில் குழந்தைய தரிச்சிருக்கிற சமயத்துல கொஞ்சம் நியமத்தோடு இருக்கணும், ரொம்ப அவசியம் இருக்கணும். அது அந்த சமயத்துல சத்தியத்தை தவிர வேறொரு பேசாமல் இருக்கணும். ஆகாரத்த நியமம், சாத்வீகமான பிரவிற்த்தி, பகவானை ஆராதிக்கிறது, மகான்களுக்கு சேவை செய்யறது, பகவத் குணத்தை சிரவணம் பண்ணுறது,
பகவந்த் நாமாவ உச்சரிக்கிறது. இந்த மாதிரி சாத்விகமான பிரவிற்த்தியோடு இருந்துட்டா துருவனை போல பிரகலாதனை போல ஒரு பிள்ளை பிறப்பன். நான் அந்த சமயத்துல தான் போய் ஏதோ ஹாரர் ஃபிலிம் பார்க்குறேன், என்ன பிறக்கிறது டிராகுலாவா பிராங்கன்ஸ்டீனா பிறக்கிறது. அதனால ஒரு 10 மாசம் இந்திரிய பிரவிற்த்தியை அடக்கி வச்சிருந்து சாத்விகமா இருந்துட்டா ஜென்மா முழுக்க அப்புறம் நிம்மதியா இருக்கலாம், நல்ல பிள்ளைய பெற்ற சந்தோஷத்துல திருப்தியா இருக்கலாம். அந்த 10 மாசம் அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் இருந்துட்டா ஜென்மா முழுக்க ஒரு பெரிய சாபக்கேடாட்டமா, ஒரு க்ஷணகாலம் கூட இல்லாட்டமா, ஒரு க்ஷணகாலம் கூட நிம்மதி இல்லாமல் போயிடுறதே, அசத்புத்திரனை அடைஞ்சு நிம்மதி இல்லாமல் போயிடுறதே. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, கர்ப்பம் தெரிஞ்சிருக்கோம், தெரிஞ்ச உடனே டக்குன்னு சாத்விகமான பிரவிற்த்தி வராது. நீ அது மட்டும் எப்படி இருந்திருக்கியோ அப்படிதானே பிரகிருதிம் யாந்தி பூதானி சொன்னாள் சுவாமி கீதையில. இயற்கையை அனுசரிச்சுதான் மனசானது பிரவர்த்திக்கும். எல்லா ஜீவர்களும் அவாவாளுக்கு இருக்கக்கூடிய இயற்கையை அனுசரித்து பிரவர்த்திக்கிறாள் பிரகிருதிம் யாந்தி பூதானின்னு சொன்னாள். அதனால எப்போதுமே சாத்விகமான பிரவிருத்தியில் இருக்கிறதுக்கு அபியாசம் பண்ணால்தான் கர்ப்பம் தரிச்சிருக்கக்கூடிய அந்த 10 மாச காலத்தையும் சாத்விகமான பிரவிருத்தியானது சுவாபாவிகமாக இயற்கையாக வரும். அதில் எப்பேற்பட்ட பெரிய லாபம், சாத்விகமான பிரவிருத்தியோடு இருந்துட்டா சத்புத்திரனாக பிறக்கிறான், பிரகலாதனை போல புள்ளனாக பிறப்பன். இந்த பேரப்புள்ள பாகவதத்துவனாக இருக்க போகிறான்னு கேட்டு சந்தோஷப்பட்டாளாம். கர்ப்பம் தரிச்சா கர்ப்பத்திலேருந்து குழந்தைகளை 10 மாசம் முடிஞ்ச உடனே வெளியில கொண்டு வரல. பிராஜாபத்யம் துதத்தேஜா பரதேஜோகனம் திதிஹி ததார வர்ஷா நிஷதம் சங்கமானாசுரார்தனாத். தேவர்களுக்கும் அசுராளுக்கும் எப்போதுமே போட்டி, எப்போதுமே யுத்தம். அசுரர்களுக்கு தேவர்கள் மூலமா ஆபத்து வந்துடுமோ, அசுர குழந்தைகளா நம்முடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவர்கள் மூலமா ஆபத்து வந்துடுமோன்னு கவலைப்பட்டுண்டு. தேவ வருஷத்துல ஒரு 100 வருஷ காலம் கர்ப்பத்திலேயே சுமந்திருந்தாள். அப்புறமா தான் குழந்தையை ஈண்டெடுக்க போற. இந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்திலேயே ரொம்ப பயந்து போய், தேவர்கள் எல்லாம் பயந்து போய், கர்ப்பத்தில் இப்படி குழந்தைகள் உற்பத்தி ஆகும்போதே என்ன ஆகுமோ தெரியலையே, உலகத்துக்கு கவலையா இருக்கேன்னு பிரம்மாவிடத்துல போய் எல்லாரும் பிரார்த்திச்சார். அங்க ரொம்ப அழகா பிரம்மாவை பார்த்து ஒரு ஸ்லோகம் சொல்றார். லப்த யுஷ்மத் பிரசாதாம் ந குதஷ்சித் பராபவஹா. யார் நல்ல யோகத்தை அனுஷ்டானம் பண்ணுறாளோ, யார் இந்திரியங்களெல்லாம் அடக்கி வச்சிருக்காளோ, உங்கள் பிரசாதத்துக்கு பாத்திரமாயிருக்காளோ, அவளுக்கு எங்கேயுமே தோல்வி கிடையாது, அவமானம் கிடையாது. லப்த யுஷ்மத் பிரசாதாம் ந குதஷ்சித் பராபவஹா. அப்போ பிரம்மா இவாளுக்கு சமாதானம் சொல்லி கவலைப்படாதங்கோ, இந்த கர்ப்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி பிறக்க போகிறான் பூர்வ கதையை சொல்கிற, அதாவது ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று சொல்கிறாளோன்னு. இந்த ஃப்ளாஷ்பேக் யாரோ 20th century யாரோ ரைட்டரோ இல்லை ஒரு சினிமா எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ கண்டுபிடிக்கலை. இந்த ஃப்ளாஷ்பேக்கை வால்மீகி கையாண்டிருக்க, அதே மாதிரி வியாசர் கையாண்டிருக்க. அதுவும் இந்த இடத்துல இந்த சரித்திரமானது கதைக்குள்ள கதைக்குள்ள கதையாக இருக்குது. இந்த இடத்துல பிரம்மா தேவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடியதாக சனகாதிகள் வைகுண்டத்துக்கு போனது, ஜெய விஜயர்கள் தடுத்தது, சாபம் கொடுத்தது, இந்த கதைகள்லாம் பிரம்மா தேவர்களுக்கு சொல்லக்கூடியதா 16வது அத்தியாயத்தில் சொல்லியிருக்க. ஒரு சமயம் சனகாதிகள்லாம் பகவான் தரிசனம் பண்ண வந்து வைகுண்டம் கிளம்பினார். இதை 11வது தசகத்தில் முன்னாடி சொல்லிவிட்டார் பட்டத்திரி. கிரமேண சர்க்கே பரிவர்தமானே கதா பிதிவியாக சனகாதகஸ்தே பவத்விலோகாய விகுண்டலோகம் பிரபேதிரே மருதமந்திரேஷா. ஹே குருவாயிருப்பா, நீ இங்கே இருக்கே பூலோக வைகுண்டத்தில், உன்னை தரிசனம் பண்ணுறதுக்காக வைகுண்டம் கிளம்பி வந்தாலே சனகாதிகள்லாம், அந்த வைகுண்டம் எப்படி இருக்கா, ஏராளமான உத்தியானவனங்கள், நைஸ்ரேயசம் முதலிய உத்தியானவனங்கள்லாம் கொண்டதாக இருக்கு. அப்பேற்பட்ட வைகுண்டத்தில் வந்து சேர்ந்தாள் இந்த சனகாதிகள். அவளுக்கு எங்கே வேணால் போகலாம், அன்ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரி அவளுக்கு எப்போதும் உண்டு. அப்பேற்பட்ட யோக மகிமை கொண்டவர்கள் அவ வைகுண்டத்தில் வந்து சேர்ந்தாள். மனோஜனைஸ்ரேயசகானநாத்யைஹி அநேகவாபி மணிமந்திரைஷ்ச பவத் அனோபமம் தம் பவதோ நிகேதம் முனீஸ்வரா பிராபுரதி தகக்ஷ்யாஹ. அந்த வைகுண்டத்தில் உத்தியானவனம் நந்தனவனமெல்லாம் இருக்கு. நந்தனவனம்ங்கிறது பகவான் ஆராதிக்கிறதுக்காக புஷ்பங்களை
நன்னா பராமரிக்கக்கூடிய இடத்துக்கு மாத்திரம்தான் நந்தனவனம்னு பேர். அந்த புஷ்பங்களை வேற யாரும் உபயோகத்துக்கு எடுத்துக்கிறது இல்லை. பகவத் ஆராதனத்துக்கு மாத்திரம்தான் அந்த புஷ்பத்தை எடுத்துக்கணும். பலவிதமான தர்மங்கள்ல நந்தனவன கைங்கரியத்தை ரொம்ப வசந்த ஒரு கைங்கரியமாக சொல்லியிருக்க. நந்தனவனம்னு தனியாக பகவத் கைங்கரியத்துக்குன்னு புஷ்பங்கள் செடிகள்லாம் விற்கிறதுக்கு வசதி இல்லாத இந்த ஒரு காலத்தில் அந்த பலத்தை எப்படி அடைய முடியும்னு மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்க. ஏதோ ஒரு பால்கனியில் ரெண்டு செடி ஒரு துளசி மாணவம் இருக்குது, ஏதோ ஒரு புஷ்ப செடி ஏதோ வச்சுருக்கா. தனி வீடாக இருந்துட்டுனா ஏதோ ரெண்டு செடி நாலு செடி இருக்குது. அந்த செடியில் புஷ்பிக்கக்கூடிய மலரக்கூடிய புஷ்பங்களை காற்றால் மடியாக இருந்து பகவானுடைய ஆராதனத்துக்காக பறிக்கிற பொழுது நந்தனவனத்திலிருந்து பறிக்கிறோம் என்ற எண்ணத்தோடு பறித்து சுத்தமாக இருந்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணாக்க கடுமையான வியாதிகள்லேருந்து நிவர்த்தி ஏற்படும்னு மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்க. அங்கே மந்தார குந்த குரபோத்பல சம்பகர்ண புன்னாகனாக பகுலம் புஜபாரிஜாதாக கந்தேர்ச்சிதே துளசிகாபரணேன தஸ்யாக எஸ்மின் ஸ்தபஸ்து மனசா பகுமானயந்தீகி. இத்தனை புஷ்பங்கள் இருக்குதுன்னு கோயம்பேட்டில் ஃப்ளவர் மார்க்கெட்டில் போனால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அத்தனை புஷ்பங்கள் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கா இந்த ஸ்லோகத்தில். புன்னாகம், நாகம், மல்லி, முல்லை, இந்த மாதிரி தாமரை, இந்த மாதிரி ஏராளமான புஷ்பங்கள் இருந்தாலும் கூட எல்லா புஷ்பங்களும் எப்போதும் பகவானுடைய சரணத்தில் போய் சேரும்னு சொல்ல முடியாது. சாதாரணமாகவே இங்கே பாருங்க, ஒரு பூஜையில் சுவாமியை வச்சு அர்ச்சனை பண்ண ஆரம்பித்தா முதல்ல ஒரு சில நாமாக்கள் அந்த புஷ்பம் பகவான் மேலே படும். அப்புறம் 100வது நாமா, 108வது நாமாவில் சொல்லக்கூடிய நாமா அந்த புஷ்பம் என்னாகும், ஏற்கனவே போட்ட புஷ்பத்துக்கு மேலே தான் போய் சேரும். நேரடியாக பகவானுடைய சரணத்தை சேரக்கூடியது ஒரு சில புஷ்பங்கள் தான். ஆனால் எப்போதுமே பகவானுடைய சரண சம்பந்தத்தோடு இருக்கக்கூடியவன் துளசி தேவி. இந்த வேடிக்கை என்னன்னாக்க துளசி புஷ்பம் இல்லை, நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமின்னு சொல்கிறோம். நம்ம பூஜா காலத்தில் வாசனையாக இருக்கக்கூடிய பலவிதமான புஷ்பங்கள், பலவிதமான இலைகள். பத்திரங்கிறது இலை, பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய பத்திரம் பில்வம், பில்வ பத்திரம். துளசிங்கிறது விஷ்ணுவுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியது. இந்த துளசி மாத்திரம் தனோ பகவான் சரணத்தில் போய் செஞ்சுடுறாளாம். துளசி நாம பூஷணாய நமஹா. கிருஷ்ண அஷ்டோத்திரத்தில் இப்படி ஒரு நாம நமக்கு துளசி பாக்கி எல்லாத்துக்கும் கிடைக்கிறதோ இல்லையோ, ஒரு துளசி இருந்தால் கூட கிருஷ்ணாஷ்டோத்திரம் பண்ணுற போது இந்த ஒரு நாமா சொல்கிற போதாவது ஒரு துளசி தளத்தை எடுத்து போடணும். துளசியை தளமாக மூணு மூணாக அப்படி ஏதோ போடணும்னு ரொம்பவே நினைச்சுட்டு இருக்கா. ஒவ்வொரு துளசியாக தான் அர்ச்சனை பண்ணோம். இதை மகாபிரிவா ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கா. 19 வருஷம் பெரியவாளுடைய சந்நிதியில் ஆந்திர சாஸ்திரிகளாக பூர்வாஷ்டமத்தில் இருந்த ட்ரிப்ளிகன் பெரியவா பாகவத் சப்தாகம் பண்ணுற போது கோகுலாஷ்டமி அன்னைக்கு பூர்த்தி ஆகும் அந்த சப்தாகம். இன்வேரியபடி அப்படி தான் கோகுலாஷ்டமி அன்னைக்கு சப்தாகம் பூர்த்தி பண்ணுற போது சில சமயத்தில் அந்த கிருஷ்ண பூஜையை இவரை பண்ண சொல்லுவா பெரியவா. அப்போ பக்கத்தில் இருந்து ஒவ்வொரு துளசியாக போடுறாடா பாரு அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொரு துளசியாக ஆஞ்சு காம்பு ஆஞ்சு தான் போடணும். பாவம் தானே பகவத் ஆராதனத்தில் பாவம் ரொம்ப முக்கியம். அதனால்தான் பாவத்தை நன்னா அறிந்தவிளம்பாள் பாவக்யா பவரோகிணி பவதாப பவச்சக்கர பிரவர்த்தினி இப்படிகள்லாம் நாமக்கள்லாம் லலிதா சஸ்நாமத்தில் இருக்குது. பாவம் ரொம்ப முக்கியம். காம்போடு போட்டால் அந்த பிஞ்சு கால் ரொம்ப மிருதுவாக இருக்கக்கூடிய பகவானுடைய சரணத்தை போய் குத்துமே அப்படின்னு காம்பு ஆஞ்சு ரொம்ப இடஷாக இருக்கக்கூடிய துளசியாக பார்த்து ஒவ்வொரு துளசியாக ஒவ்வொரு நாமாவுக்கு அப்படி அர்ச்சனை பண்ணுற போது அந்த துளசி மாத்திரம் தினம் பகவான்கிட்ட போய் சேருது. அதனால்தான் துளசிகாரத்தை தரிச்சுட்டு இருக்க. ஒரு பக்கம் வனமாலை பகவானுக்கு வனமாலை, ஒரு பக்கம் வனமாலைன்னா காட்டில் பழுக்கக்கூடிய பழங்களை போல காட்டில் பூக்கக்கூடிய பூக்களுக்கெல்லாம் தொடுத்து ஒரு நாரில் தொடுத்து பகவானுக்கு மாளிகை போட்டால் அதுக்கு காசு பணம் தேவையில்லை. நீயா போய் சேகரிக்கணும் புஷ்பத்தை, கொஞ்சம் மெனக்கிட்டு தொடுக்கணும். பர்சனல் இன்வால்மெண்ட், பர்சனல் லேபர் மாத்திரம்தான் அந்த இன்வால்வ். அப்படி போட்டுவிட்டா அந்த வனமாலையை பகவான் தரிச்சுட்டு இருக்கா. அதனால்தான் வனமாதின்னு பேர் பகவானுக்கு. வனமாதி கதீஷாங்கி சங்கி சக்கரீச்சி நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுவு வாசுதேவோ விரக்ஷதுன்னு ஸ்லோகம் இருக்கணும். வனமாலையை தரிச்சு வந்தான் வனமாலி. அந்த வனமாலையை தவிர துளசி ஹாரம் போட்டுருக்காளாம் சுவாமி. இதை பத்ராச்சல ராமதாசர் ஒரு கீர்த்தனையில் சொல்கிறேன். அது வனமாலை அப்புறம்தான் சொன்னேன், முதல்ல துளசி மாலையை தான் சொல்கிறேன். அந்த துளசி மாலை எப்படி இருக்குது, பகவான் வரும்போது ஆடி ஆடி கழுத்தில் ஆடி வருதான். ஆலோல துளசி வனமால பூஷண ஸ்ரீராம ராம ஹரே ஸ்ரீமன் நாராயண கிருஷ்ண கோவிந்த ஜெகநாத
புருஷோத்தம பாதையா ஆலோல துளசி வரமாத பூஷணா அப்படின்னு பகவான் சொல்றார். அந்த துளசி மகாத்தும் தினமும் பகவான்ட்டு போய் சேர்றது. ஒரு செடியுடைய எவல்யூஷனை பார்த்தேன்னா இலை வந்தப்புறம்தான் புஷ்பம், புஷ்பத்துக்கு அப்புறம்தான் பழம். அதனால இந்த புஷ்பமானது இஸ் மச் மோர் எவால்வ் தன் அ லீஃப். அதானே அந்த சீக்வன்ஸை பார்த்தா அப்படி தானே இருக்கு. நம்ம விட ஒரு சீக்வன்ஸில் ஒரு ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்கக்கூடிய இலை பகவான்கிட்ட போய் நித்தியம் போய் சேர்றதே நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையேன்னு ஒரு புஷ்பம் கூட நினைக்கலையா அவங்க. ஏன்னா புஷ்பத்துக்கு சுமனகான்னு ஒரு பேர், சுமனகான நல்ல மனசு உடையவர்கள் அவளுக்கும் சுமனசகான்னு பேர், சுமனகான தேவர்களுக்கு ஒரு பேர். சுமனகான்னு சொன்னாக்க புஷ்பம்னு ஒரு அர்த்தம். அதனால்தான் வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னாட்டில் புஷ்பான்னு பேர் வைக்கிற மாதிரி சுமன்னு பெண் குழந்தைகளுக்கு அவள் பேர் வைப்பா. இந்த மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரத்திலேயே ஒரு நாலஞ்சு முறை இந்த சுமன சப்தம் வருது. ஒரு ஸ்லோகத்தில் ஐ சுமன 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 சுமனோகர காந்தியுதே 10வது ஸ்லோகம். அதில் சுமனகா ஒவ்வொரு சுமனகாக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இது மகாபிரிவா எடுத்து சொல்லியிருக்கா. இப்படி அந்த நல்ல மனசு கொண்டிருக்கக்கூடிய புஷ்பங்கள், புஷ்பத்துக்கும் சுமனசுன்னு பேர். சுமனசகான்னு சொன்னாக்க நல்ல மனசு உடையவர்கள்னு அர்த்தம். வாஸ்தவத்திலேயே நல்ல மனசோடு இருந்துட்டான் அந்த புஷ்பங்கள் எல்லாம். ஏன்னா ஒரு க்ஷணகாலம் கூட பொறாம தோணல, துளசி மாத்தம் பகவான்ட்டு போய் சேர்றதே அப்படின்னு பொறாமையே பாராட்டாமல் வாஸ்தவத்திலேயே ஆத்ம திருப்தியோடு இருந்ததுனால அவ பேருக்கு ஏற்றாப்பல் குணமும் இருந்துட்டு. வைகுண்டத்தில் அப்படிதானே, வைகுண்டத்தில் போய் பொறாம இருந்தா வைகுண்டத்தை என்ட்ரியே கிடைக்காது. மந்தார குந்த குரபோத்பல சம்பகர்ண புன்னாகநாக பகுலம் புஜபாரிஜாதாக கந்தேர்ச்சிதே துளசிகாபரணே நதஸ்யாஹ யஸ்மின் ஸ்தபா சுமனசா பகுமானயந்திஹி. ஆபரணம்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும்னு நினைக்கிறோமோ, பகவானுக்கு ரொம்ப பிரியமான ஆபரணம் இந்த துளசிதான். இந்த துளசியானது இன்னைக்கும் பார்த்தேன்னா மீதி புஷ்பங்களை விட இதுக்கு விலை ரொம்ப குறைச்சலா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய துளசி சாதாரணமான ஆற்றுல ரெண்டு விதமா துளசி வச்சுக்கணும். ஒண்ணு வந்து ஆராதிக்கிறதுக்காக இருக்கிற துளசி பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணோம், விளக்கேற்றி வைக்கிறது, அங்கே போய் பறிக்கிறது இல்லை துளசி மாடத்தில். தனியாக துளசி வச்சிருந்து பறிக்கிறதுக்குன்னு தனியாக துளசி, அதுக்கு நிறைய நியமங்கள்லாம் சொல்லியிருக்க. மீதி புஷ்பங்களுக்கெல்லாம் நிர்மால்ய தோஷம் உண்டு. நிர்மால்ய தோஷம்னா இன்னைக்கு அர்ச்சனை பண்ணியாச்சுன்னா அப்புறம் அதை எடுத்து வச்சுடணும், ஃப்ரெஷ்ஷாக தான் புஷ்பத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணோம். ஆனால் துளசிக்கும் வித்வத்துக்கு மாத்திரம் நிர்மால்ய தோஷம் கிடையாது. அதாவது வேற துளசியே கிடைக்காம போயிடுத்து, வேற எதுவுமே கிடைக்காம போயிடுத்துனாக்க ஏற்கனவே அர்ச்சனை பண்ண வில்வத்தை, நேத்திக்கு அர்ச்சனை பண்ண வில்வத்தை எடுத்து அலம்பி தொடச்சி மறுபடியும் இன்னைக்கு அர்ச்சனை பண்ணலாம்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ். எங்கேயாவது பாரவரணத்தில் போய் மாட்டின்டா உண்டு. இல்லைன்னா நமக்கு சாதாரணமாக நம்ம அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணுறது விசேஷமாக இருக்கும். ஆனால் நிர்மால்ய தோஷம் இல்லைங்கிறதுனால தான் இதை சேர்த்து பறிச்சு வச்சுக்கலாம் சில நாட்களுக்கு. அது சில நாட்களில் பறிக்கப்படாதுன்னு இருக்குது. வெந்தம் துளசியெல்லாம் பறிக்கிற போது செவ்வாவளியில் பறிக்கக்கூடாது, அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமியில் பறிக்கப்படாது, ஏகாதசி துவாசியில் பறிக்கப்படாது, அது மாசப்பரப்பில் பறிக்கப்படாது. இப்படியெல்லாம் சில நியமங்கள்லாம் உண்டு. சில சமயத்தில் என்ன ஆகும், இது மாதிரி ஒரு செவ்வாய்க்கிழமை வரும், அடுத்தாப்பில் ஒரு நாளைக்கு புதன்கிழமைக்கு ஏகாதசியாக இருக்கும், துவாதசியாக இருக்கும், வெள்ளிக்கிழமை வந்துடும், அதுக்கடுத்த நாள் மாசப்பரப்பு வந்துடும், இப்படி ஏதாவது வந்துட்டே இருக்கும். அதனால அஞ்சாறு நாளைக்கு சேர்த்தாப்பில் பறிச்சு வச்சுக்க முடியாது இருக்கும். துளசியோ வில்வமோ அதுக்கு தோஷம் கிடையாது. அந்த துளசி ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கா துளசி தேவி. அதனால்தான் பகவான்கிட்ட நித்தியம் போய் சேர்றா. நாம் அவ்வளோ புண்ணியம் பண்ணலேன்னு தங்கள் குறையை நினைச்சிருந்தான் மீதி புஷ்பங்கள்லாம் துளசியை பார்த்து பொறாம பண்ணலையாம். கந்தேர்ச்சிதே துளசிகாபரணே நதஸ்யாஹ கந்தேர்ச்சிதே அப்படின்னு சொல்றேன். நல்ல இந்த துளசிக்கு ஒரு மனம் ஒன்று உண்டு. அதான் நாற்றத்துழாய் முடி நாகராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் என்று ஆண்டாள் அனுபவிக்கிற போது நாற்றத்துழாய் முடி. திருத்துழாய்கள் தான் துளசி. அது நாற்றம்னு சொன்னாக்க மனம்னு அர்த்தம். நறுமணமாகவும் இருக்கலாம், துர்மணமாகவும் இருக்கலாம். இப்போ கலோக்கியல் விஷயம் என்ன ஆயிடுது, நாரதுன்னு சொன்னால் துர்கந்தத்தை தான் சொல்கிறோம். ஆனால் பிராச்சீனமான தமிழில் பார்த்தீங்கன்னா நாற்றம்ங்கிறது துர்கந்தம் இல்லை, கந்தம். வேல்யூ நியூட்ரலாக இருக்குது. அது வந்து நல்ல கந்தமாகவும் இருக்கலாம், துர்நாற்றமாகவும் இருக்கலாம். இங்கே நறுமணம்னு அர்த்தம். இந்த துளசியுடைய கந்தம் வந்ததுன்னு ருக்மிணி கல்யாணத்தை சொல்கிற போது யாதவாபிஜகத்தில் ஒரு ஸ்லோகத்தில் சுவாமி தேசிகன் அனுபவிக்கிறார். ஆராதாசீன்
அழகு துளசி கந்த சௌமிய சமீர ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய துளசியுடைய வாசனை காத்துல வீசிந்து வருதுன்னு சொல்ற. ருக்மிணி கல்யாணத்துல ஒரு கட்டத்துல அது சொல்ற. அந்த மாதிரி இந்த துளசியுடைய கந்தத்தாலேயே பகவான் அர்ச்சனை பண்றாளாம். அதை பார்த்து சந்தோஷப்படுறதுதான் பாக்கி புஷ்பங்கள் எல்லாம். கந்தேர்ச்சிதே துளசிகா பரணே நதஸ்யாஹ யஸ்மின் ஸ்தபஸ்து மனசா பகுமானயந்தி. ரொம்ப பகுமானப்படுத்தி பேசுகிறாளாம். அந்த வைகுண்டத்துல வேற என்ன பெருமைனா, இது நந்தனவனத்துல இருக்கக்கூடிய பெருமை. வைகுண்டத்துல மகாலட்சுமி தாயார் எப்படி காட்சி அளிக்கிறாள் ஒரு ஸ்லோகம் சொல்றாள். ஸ்ரீரூபிணி கொணயதி சரணாரவிந்தம் லிஹிலாம்புஜேன ஹரிசத்மனி முக்ததோஷாஹ சம்லக்ஷ்யதே ஸ்பட்டிக குட்ய உபேதகே நீ சம்மார்ஜதி இவ யத் அனுக்ரஹணே அன்யயத்னா. இந்த மகாலட்சுமி தோஷம் இல்லாமல் பிரகாசிக்கிறாளாம் வைகுண்டத்தில். முக்த தோஷா, என்ன தோஷம் வந்துடுத்து மகாலட்சுமிக்கு வைகுண்டத்தில் அந்த தோஷம் இல்லாமல் போயிடுத்து என்ன அப்படின்னாக்க, மகாலட்சுமியை மக்காரா தச சஞ்சலாகான்னு ஒரு ஸ்லோகம். மால ஆரம்பிக்கக்கூடிய பத்து விஷயங்கள் ரொம்ப சஞ்சலமாக இருக்கக்கூடியது. அந்த மாங்கிற மகாலட்சுமியும் அந்த கோஷ்டியில் சேர்த்துருக்கா. அவ இன்னைக்கு ஒருவனுக்கு அனுகிரகம் பண்ணி அவனை நவகோடி நாராயணா வச்சுருக்காள்னா நாளைக்கே அவனை விட்டுட்டு போயிட்டால் அவனை தரித்திர நாராயணா பண்ணிவிடுறாள். வேற யாரோ தரித்திர நாராயணா இருக்கக்கூடிய ஒருவனை நவகோடி நாராயணா பண்ணிவிடுறாள். தன்னை ஆராதிக்கக்கூடிய பக்தர்களுடைய கிரகத்தில் கூட நித்தியவாசம் பண்ணுறது இல்லை. எவ்வளோ சீக்கிரமாக அந்த பக்தனுடைய கிரகத்துலேருந்து கிளம்ப முடியுமோ கிளம்பி விடுறாள். இதுக்கு என்ன காரணம், இது வந்து தோஷம்னு தோணுறதோனோ, அந்த தோஷம் வைகுண்டத்தில் இல்லையா? எங்கே இங்கேருந்து அங்கே அங்கேயிருந்து அங்கே போயிட்டே இருக்காள், தாவிண்டே இருக்காள். இந்த தோஷம் வைகுண்டத்தில் இல்லை. ஏன்னா பகவான்கிட்ட ஸ்திரமாக எப்போதும் பக்தி கொண்டு இருக்கிறதுனால அங்கேயே பர்மனெண்ட்டாக இருந்துருக்காள் வைகுண்டத்தில். சஞ்சலப்படுறாளுங்கிற தோஷம் வைகுண்டத்தில் இல்லை. இதை பற்றி பட்டத்தி ரொம்ப அழகாக ஆரம்பத்திலேயே ரெண்டாவது தசகத்தில் சொல்லிவிட்டார். பகவானுடைய பரம மங்களகரமான ரூபம் அது வந்து காந்தியோடு இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கெல்லாம் அதிகமான காந்தியாக இருக்குது. சௌந்தர்யத்தை விட இன்னும் சுந்தரமாக இருக்குது. அழகை விட அழகாக இருக்குது. மோகிக்கும்படியாக செய்யக்கூடிய ரூபத்தை விட இன்னும் மோகனமாக இருக்குது. அது எப்படி வர்ணிக்கிறது? எத்தனை லோக்கிய மகி யசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத்து காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுரிய துரியாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் தத்ரூபம் ஆச்சரியதோபி ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ. இப்படி பரம மதுரமாக இருக்கக்கூடிய பகவான் ரூபத்தில் அப்படியே இமர்ந்து போய் அந்த ரூபத்தை விட்டு விலகிறதுக்கு மனசு இல்லாமல் தன்னை ஆராதிக்கக்கூடிய பக்தாளுடைய கிரகத்தில் கூட எவ்வளவு சீக்கிரமாக அந்த கிரகத்திலேருந்து கிளம்பலாமோ காத்திருந்து பகவானுடைய திருமார்பல் வந்து மறுபடியும் அமர்ந்துள்ளாளாம் மகாலட்சுமி. இதனால நீ உங்கள்கிட்ட ரொம்ப ஸ்திரமான பக்தி கொண்டவளாக இருக்காள் குருவாயிரப்பா. உங்கள்கிட்ட ரொம்ப ஸ்திரமாக இருக்கிறதுனால உலகத்தில் அஸ்திரமாக இருக்காள்னு ஒரு அபக்கியாதி வந்துட்டே தாயாருக்கு இப்படி ஒரு அபக்கியாதி வந்துட்டே தத்தாதிரிங் மதுராத்மகம் தவவ புகு சம்பிராபிய சம்பன்மயி சாதேவி பரமோத்சுகா சிரதரம் நாஸ்தே ஸ்வபக்தேஷ்வபி தேனாஸ்யாபத கஷ்டமச்சுத விபோ தொந்த்ரூபமானோக்யக பிரேமஸ்தைரியமயாத் அச்சாபலபலாத் சாபல்யவார்த்தா உதபூத். மகாலட்சுமி ஸ்திரமா நம்ம கிரகங்கள்ல இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை. அதுக்கு என்ன வழின்னு அடுத்த ஸ்லோகம் ரெண்டாவது ஸ்லோகம் அஞ்சாவது ஸ்லோகத்தை பட்டத்துக்கு நமக்கு சொல்லி கொடுக்கல. அவ பெரிய மகாபதிபதியா இருக்கிறதுனால பகவான் நாராயணனை யாரும் எப்போது யாரு ஆராதிச்சுருக்காளோ அவனுடைய அனந்த கல்யாண குணங்களை காதால கேட்டு அவன் நாமாக்களை வாக்கால கீர்த்தனம் பண்ணி அவன் யார் ஆராதனம் பண்ணிட்டு இருக்காளோ அந்த கிரகங்கள்ல நித்திவாசம் பண்றாளாம் மகாபதிபதியா இருக்கக்கூடிய மகாலட்சுமி. நம்ம பர்த்தாவுக்கு இங்க ரொம்ப கௌரவம் இருக்கு. பர்த்தாவுக்கு எங்க ரொம்ப கௌரவம் இருக்கோ அங்கதான் நாம இருக்கணும்னு பதிவிரதா தர்மத்தை அனுசரிச்சு அங்க டேரா போட்டு விடுற. லக்ஷ்மி ஸ்தாவக ராமணீய ககிருத்தை வேயம் பரேஷு அஸ்திரேதி அஸ்மின் அந்யதபி பிரமாணம் அதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதே ஏ த்வத்யான குணானு கீர்த்தன ரசாசக்தாஹி பக்தா ஜனாஹ தேஷ்வேஷா வசதி ஸ்திரைவ
தயித்த பிரஸ்தாவதத்தாதரா விரிவா ஏதாவது கிரகத்தை சப்தாவுடைய நாள் தங்கி விட்டு கிளம்புற போது இந்த குடும்பத்துல எப்போதும் லக்ஷ்மி கட்டாட்சம் இருக்கணுங்கிறதுக்காக மூக்க பஞ்சசத்திலேருந்து ஒரு ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் நாராயணியத்திலேருந்து, ஸ்ரீஸ்துதியிலேருந்து சுவாமி தேசிகன் ஒரு ஸ்ரீஸ்துதியிலேருந்து ஒரு ஸ்லோகம், இந்த மூணு ஸ்லோகத்தையும் சொல்லிவிட்டு தான் கிரகத்திலேருந்து புறப்படுவா. எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தில் இருக்கவா க்ஷேமமாக இருக்கணுங்கிறதுக்காக மூக்க பஞ்சதியில் மந்தஸ்மித சதகம்னு அம்பாளுடைய புன்சிரிப்பை வர்ணிக்கக்கூடிய ஒரு 100 ஸ்லோகங்கள், 5வது சதகம், 5 சதகங்களாக இருக்குது மூக்க பஞ்சதி. அதில் மந்தஸ்மித சதகத்திலேருந்து ஒரு ஸ்லோகம், குர்யுர்னா குலசைல ராஜதனயே குலங்கசம் மங்களம் குந்தஸ்பர்தன சுஞ்சவஸ்தவ சிவே மந்தஸ்மித பிரக்ரமாக ஏகாமாட்சி சமஸ்தசாட்சி நயனம் சந்தோஷயந்தி ஈஸ்வரம் கற்பூர பிரகர இவ பிரசுமராக பும்சாம் அசாதாரணாக. ஸ்ரீஸ்துதியில கல்யாணானாம் அவிகத நிதிகி காபி காருண்ய சீம நித்யாமோத நிகமவசசாம் மௌலி மந்தார மாலா சம்பத்திவ்யா மது விஜயினஹ சந்நிதத்தம் சதாமே சைஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனு. இப்படி தன் பக்தாளுடைய கிரகத்தில் கூட நித்தியவாசம் பண்ணார் மகாலட்சுமி. வைகுண்டத்தில் நித்தியவாசம் பண்ணதுனால அவ அலபாஞ்சின்றே இருக்கு அப்படிங்கிற தோஷம் அங்கே கிடையாதான். ஸ்ரீரூபிணி கொணகதி சரணாரவிந்தம் லீலாம்புஜேன ஹரிசத்மனி முக்ததோஷா சந்தக்ஷதே ஸ்பட்டிக குண்ய. இந்த சிவரெல்லாம் ஸ்பட்டிகத்தால் அமைக்கப்பட்ட சிவராக இருக்கான். அதில் மகாலட்சுமியுடைய ரூபம் தெரியறது. அப்போ பார்க்குற போது எப்படி இருக்குது, அந்த ரிஃப்ளெக்ஷனை பார்க்குற பொழுது ஒரு கிருகிணிக்கு என்ன லட்சணம், வீட்டை நல்லா அழகாக சுத்தமாக வச்சு கொடுத்தானா அது அவளுக்கு பெருமையானோ. ஹவுஸ் கீப்பிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆர்ட்டு, அது கொஞ்சம் டிசிப்ளின் வேணும். அது வந்து குலஸ்திரிகள்னால் நல்லா ஹவுஸ் கீப்பிங் பண்ணாக்கே அவளுக்கு பெருமை. இவளுக்கு அந்த மாதிரி நாமும் வைகுண்டத்தை, வைகுண்டம் தானே அவளுடைய கிரகம், அந்த வைகுண்டத்தை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும்னு ஆசையாம். ஆனால் அதுக்கு ஸ்கோப்பே வரல. ஏன்னா அழுக்கு இருந்தானா நீ பெருக்கி துடைக்க முடியும், சுத்தம் பண்ண முடியும், அழுக்கே வராத இடமா இருக்கு. ரஜஸ்ன்னு சொன்னாக்க தூஷி புழுதின்னு ஒரு அர்த்தம், ரஜஸ்னா ரஜோகுணம்னு ஒரு அர்த்தம். ரஜோகுணமும் போகாது புழுதியும் போகாது வைகுண்டத்தில். அதனால ஏதோ பெருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணுற மாதிரி ஒரு பாவனை பண்ணிட்டு இருக்காளாம். சம்மார்ஜதி இவ, இந்த இவ ரொம்ப முக்கியம். அங்கே வாஸ்தவத்தில் அங்கே போக்குறதுக்கு அழுக்கு ஒன்றும் இல்லை, அழுக்கை போக்கி வைக்கிற மாதிரி தாங்க ஏதோ சுத்தம் பண்ணுற மாதிரி ஒரு பாவனை பண்ணுறாளாம். இப்படி பண்ணுறவள் யாருன்னா சாதாரணமாக ஏதோ சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஆளாட்டமாக செய்கிறாளே. இவ சாதாரண கிருஹிணி கிருஹலட்சுமி இல்லை, லக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் லக்ஷ்மியே இவள் தானே. இவள் இப்படி செய்கிறாளே, எந்த மகாலட்சுமியுடைய கட்டாட்சம் தன் மேலே படணும்னு உலகம் முழுக்க ஏராளமாக பிரயத்னங்கள் பண்ணி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது, மகாலட்சுமி தாயாரை பற்றி நாம் பேசும்படியாக அவள் செஞ்சிருக்கா. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாவை பூஜை பண்ணி சிறந்த ஸ்தோத்திரங்களால் அவளை கொண்டாடி அவளுடைய கட்டாட்சம் பண்ணணும்னு உலகம் முழுக்க ஏங்கிட்டு இருக்கு. அந்த மகாலட்சுமி அங்கே சுத்தம் பண்ணுற மாதிரி பாவனை பண்ணுறாளே, அந்த வைகுண்டத்தில் போய் சேர்ந்தாளாம். சனகாதிகளெல்லாம் ஸ்ரீரூபிணி குணகதி சரணாரவிந்தம் இளம்புஜேன ஹரிசம்மணி முக்ததோஷா, கையில் ஒரு தாமரையை வச்சுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும்னு காத்துருக்காள். லீலாம்புஜேன ஹரிசத்மனி முக்ததோஷா சந்தக்ஷதே ஸ்பட்டிக குஞ்ச உபேதகே மி. தரையெல்லாம் சொர்ணமயமாக இருக்குது, சிவரெல்லாம் அப்படியே ஸ்பட்டிகத்தால் ஏற்பட்ட சிவராக இருக்குது. அந்த மாதிரி சன்னிவேஷத்தில் அவளுடைய பிரதிபிம்பத்தை பார்க்கும்போது சந்தக்ஷதே ஸ்பட்டிக குஞ்ச உபேதகே மி சம்மார்ஜதி இவேயத் அனுக்கிரகணே அன்யகத்னா வாஹபீஷு பித்ருமதட்டாசு அமலாமிருதாப்சு பிரேஷ்யான்விதா நிஜ நிஜவனே துளசிபிரீஷம் அபியர்ச்சதி ஸ்வலக உன்னசமீக்ஷவக்ரம் உச்சேஷிதம் பகவதா இதி அமதாங்கயஸ்ரீகி. நல்ல தடாகங்கள்லாம் இருக்கான், சுத்தமான தீர்த்தம் நம்பி இருக்கக்கூடிய தடாகம். அந்த கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பவழ பாறைகளால் கரையெல்லாத்தையும் இழைச்சிருக்கா. வாபீஷு வித்ருமதட்டாசு அமலாமிருதாப்சூ
அங்கே தன் தோழிகளோடு போய் அங்கே முகத்தை பார்த்தா தெரியறது, ரிஃப்ளெக்ஷன் தெரியறது, தீர்த்தத்தில் சுத்தமாக இருக்கிறதுனால அந்த முகத்தை பார்த்த உடனே இந்த முகத்துக்கு இவ்வளவு அழகு இருக்கே, இதுக்கு என்ன காரணம்னா பகவான் நாராயணனுக்கு போக்கியமாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு அழகுக்கு காரணம்னு நினைக்கிறாளாம். இப்பேற்பட்ட வைகுண்டத்தில் பகவத் தரிசனத்துக்காக போய் சேர்ந்தாள், சனகாதிகள்லாம் போய் சேர்ந்தாள். அங்கே வாசல்ல ஜெய விஜயம் ரெண்டு பேரும் துவாரபாலகர் இருக்க, பவத்திதிருக்ஷூனு பவனம் விவிக்ஷூனு துவாஹஸ்தௌ ஜயஸ்தானி விஜயோ பெருந்தாம் தேஷாஞ்ச சித்தே பதமாபகோபஹ சர்வம் பவத் பிரேரணையைவ பூமன். அவ ரெண்டு பேரும் தடுத்தாளாம், ஏகாந்தமா மகாலட்சுமியோடு இருக்காள், சுவாமி இப்ப உள்ள போக முடியாது, உள்ள அனுமதி கிடையாதுன்னு தடுத்துட்டாளாம். அவளுடைய மனசுலையும் கோபம் வந்துட்டு, சனகாதியுடைய மனசுலையும் ஒரு இடம் இடத்தை பிடிச்சுன்னு விட்டாலாம் கோபம். காமானுஜேனன்னு இருக்கு பாகவதத்துல, அதாவது காமனுடைய தம்பி, முதல்ல தோணக்கூடியவன் அண்ணா, அப்புறமா தோணக்கூடியவன் தம்பி, அப்படிதானே உலகத்துல அப்படிதானே. அதனால மனசுல முதல்ல தோணக்கூடியது காமன் தான், ஆசைதான். ஆசை தடப்பட்டா ரெண்டுல ஒன்னா மாறும், ஒன்றும் கோபமாக மாறலாம். எங்கள் கோபத்தை காட்ட முடியுமோ அங்கே கோபமாக மாறும், எங்கள் கோபத்தை காட்ட முடியாதோ அங்கே பயமாக மாறும். நம்ம விட ஸ்தானத்தில் பெரியவாளாக இருக்கா, அதிகாரி ஸ்தானத்தில் இருக்கா, அவள்கிட்ட நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆசை நிறைவேறலைன்னு சொன்னால் பயமாக மாறுறது. நம்ம விட கீழ்நிலையில் இருக்கா, கோபத்தை காட்டக்கூடிய உரிமை இருக்குன்னா கோபமாக மாறுறது. காமம் வேறு இல்லை, கோபம் வேறு இல்லை. அந்த ஆசை ரூபம் மாறின உடனே, தடைப்பட்ட உடனே ஃப்ரஸ்ட்ரேட்டட் டிசையர் manifests itself as anger or fear. அதனாலதான் கீதையில சுவாமி சொல்ற போது அர்ஜுனன் கேட்டான், எதனால பாபம் பண்றான், பாபம் பண்ணும் நினைக்கல, ஏதோ ஒண்ணு புடனைய பிடிச்சு தள்ளி விட்டு இவனை பாபம் பண்ண முடியாது, தூண்டி விடுறதே, வாட் இஸ் தட் ஃபோர்ஸ், அதகேன பிரயுக்தோ எம் பாபம் சரதி பூருஷா அனிச்சன்ன பிவார்ஷ்ணேயா பலாதிபனியோஜிதா. பகவானுக்கு பதில் சொன்னாள், காமம் கோபம் ரெண்டையும் ஒன்னா ஏக வச்சனத்தை சிங்குலர் ரெஃபர் பண்ற, ஸ்ரீ பகவான் வாச்சா காமகேஷ குரோதகேஷ ரஜோகுண சமுத்பவா மகாசனோ மகாபாப்மா வித்தி ஏஹேனம் ஜிகவைதினு. ஏனம்னு சொன்னாலும் ஏஷா எல்லாம் சிங்குலர் யூசேஜ். ஆசைதான் கோபமா மாறி இருக்கு. எங்க பெரியவா சொல்லுவா, ஒரு செவர் இருக்கு, செவர் மேல ஒரு ரப்பர் பந்தை எரிஞ்சேன்னா என்னாகும், பவுன்ஸ் ஆகி ரிபவுண்ட் ஆகி வருமோனோ, எரியக்கூடிய பந்து தான் காமம், ரிபவுண்ட் ஆகி வர்றதுதான் கோபம். தட் விச் இஸ் ஃப்ரஸ்ட்ரேட்டட், இந்த பந்து நேர போகிறதுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் செவரு தான் தடையா இருக்கு, அதில் போன உடனே ரிபவுண்ட் ஆகி திரும்பி பவுன்ஸ் ஆகி வர மாதிரி ஆசை தடைபட்ட உடனே கோபமாக மாறுறது. அதனால இது மட்டும் காமமே உள்ள மனசில் வர முடியல. சனகாதிகள் அஞ்சு வயசு குழந்தைகளாக இருந்துட்டார், அஞ்சு வயசு குழந்தைக்கு காமம் ஏது, அதனால காமமே உள்ள வர முடியல. இந்த நான் தான் உள்ள போக முடியல, நீயாவது உள்ள போக முடியறதோ பாருன்னு தம்பியை ஏவி விட்டான் போறதுக்கு அண்ணா, அந்த தம்பியான கோபம் உள்ள பிரவேசம் பண்ணி கொடுத்து. நமக்கெல்லாம் காமமோ கோபமோ வந்தா அது நம்முடைய குறை, நம்முடைய பலகீனத்துவம். ஆனா இவாளுக்கு வந்ததே என்ன, இது அவளுடைய குறையால வரல, பகவான் நினைச்சான் இந்த கோபத்தால் இவா சாபம் கொடுத்த. நாலு முக்கியமான அவதாரங்கள், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், நாலு அவதாரங்கள் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்க போகுதுன்னு பகவான் நினைச்சா இவா கோபப்படணும்னு, அதனால இவா மனசுல கோபத்துக்கு இடம் ஏற்பட்டது. தேஷாஞ்ச சித்தே பதமா பகோபகா, தேஷாஞ்ச அவளுடைய மனசுலையும் இது மட்டும் கோபமோ காமமோ வராத மனசுல அவ மனசுலையும் கோபம் வந்தது அப்படின்னா, பதமாப்ப ஒரு ஃபுட்ஹோல்டு கிடைச்சி கொடுத்து, பதமாப்பனா ஒரு ஃபுட்ஹோல்டு கால் வைக்கக்கூடிய இடம் கிடைச்சி கொடுத்து இந்த கோபத்துக்கு. அதில் இன்னொரு சுவாரஸ்யம், ஆசையை தடைபட்டால்தான் கோபங்கிறது யூனிவர்சல் தான், அதில் ஒன்றும் எக்ஸப்ஷனே கிடையாது. சனகாதிகள் விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா இவாளுக்கு ஆசை, பகவான் தரிசனம் பண்ணோம்னு ஆசை, அதுக்கு தடையாக இருந்து விட்டா ஜெய விஜயர்கள், அவள் தடுத்த உடனே தடுக்கப்பட்ட ஆசை கோபமாக மாறி விடுத்து. தேஷாஞ்ச சித்தே பதமாப கோபா சர்வம் பவத் பிரேரணையை பூமன், உன்னுடைய பிரேரணையால் தானே இப்படி நடந்தது அப்படின்னா, அவள் உடனே நீங்கள் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய யோகியதை அழிந்துட்டே மனுஷ லோகத்தில் போய் ஜென்மம் எடுக்க வேண்டியது, வைகுண்ட லோகானுச்சித பிரச்சேஷ்டௌ கஷ்டௌ யுவாம் தைத்திய கதி பஜேதம் இது பிரசப்தௌ பவதாஸ்ரிதௌ தௌ ஹரிஸ்மிருதி நகா
அஸ்திதினே மதுஸ்தானி. ஒரே ஒரு பிரார்த்தனை தான் பண்ணாலாம், இந்த சாபத்தை ஏத்துக்கிற போது எங்களுக்கு பகவானுடைய ஸ்மரணம் இருக்கும்படியா நீங்க அனுகிரகம் பண்ணுங்க. எத்தனை ஜென்மா பூலோகத்தில் எடுத்தாலும் எங்களுக்கு பகவானுடைய ஸ்மரணம் இருக்கணும், அதுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டாள். ஹரிஸ்மிருதிகி நகா, நகானா அஸ்மாகம் நகா, பகுவச்சனம். இவா ரெண்டு பேர் தானே இருக்கா ஜெய விஜயர்கள். ஹரிஸ்மிருதிகி நவ்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நவ்னா ஆவயோகோ நவ், எங்க ரெண்டு பேருக்குன்னு அர்த்தம். ஹரிஸ்மிருதிகி நகான்னு ஸ்லோகத்தில் போட்டிருக்காருன்னு பட்டத்திரி, அதாவது மூணு ஜென்மம் எடுக்கிறாளோன்னு மூணு ஜென்மாவதி வாளுக்கு பகவானுடைய ஸ்மரணம் இருக்கணுங்கிறதுக்காக தான் பகுவச்சனத்தில் போட்டார். மூணு ஜென்மா கட்டினாலும் பகுவச்சனம். ஹரிஸ்மிருதி நகா அஸ்பிதினே மதுஸ்தானி, மூணு ஜென்மாங்கிறத இங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொல்ல வேற இடத்த சொல்லிருக்க. பகவான் கொடுத்த ஆப்ஷனா இதை தெரிஞ்சுட்டு இவ சாபம் கொடுத்து விட்டார் சனகாதிகள்னு தெரிஞ்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய பகவான் அங்கேருந்து மகாலட்சுமியோடு சேர்ந்து கருடாரூடாளாக வெளியில வந்து தரிசனம் கொடுக்கிறாள். ததே ததாஜாய பவான் அவாப்தா சகைவ லட்சுமியா பகிரம் புஜாட்சா ககேஸ்வரம் சார்பித சாருபாகு ஆனந்தயன்ஸ்தான் அபிராமமூர்த்தியா பிரசாத்ய கீர்பிகி ஸ்துவதோ முனீந்திராணி அனன்யநாதௌ அத பார்ஷதௌ தௌ சம்ரம்ப யோகேன பவைஸ்திரிபிர்மா உபேதமித்யாத் கிருபம் ஞகாதீகி. பகவான் ஆவிர்பவிச்சா ரொம்ப ரொம்ப அழகா பாகவதத்துல விஸ்தாரமா சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு போயிட்டார் பட்டத்திரி. அவர் 18 ஒன்னா குறுக்கலாம் அப்படிதான் சொல்ல முடியும். அந்த மூலத்தை பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியமான ஸ்தோத்திரம் சனகாதிகளுடைய ஸ்தோத்திரம். பகவான் வரபொழுது பகவானுடைய சரணத்துல இருக்கக்கூடிய அந்த பாத ஜூலியுடைய மனமானது இவா உள்ள அப்படியே இவா மூக்கு வழியா அந்த நறுமணம் உள்ள போச்சான். இவாளுக்கு சித்தத்திலையும் சரீரத்திலையும் பெரிய சங்கோபத்தை ஏற்படுத்தி விட்டுங்கிறாள். சஸ்யாரவிந்த நயனஸ்ய பதாரவிந்த கிஞ்சல் கமிஸ்ர துளசி மகரந்த வாயு. பாகவதம் வந்து யுனிக் அவங்க புராணாஸ். இந்த ஷைலி, இந்த பொயட்டிக் ஸ்டைல் எல்லாம் வேற ஒரு புராணத்துல வேற ஒரு இதிகாசத்துல எவ்வளவையும் வியாசம் பண்ணியிருந்தா கூட இதே வியாசம் தான் பாரதம் பண்ண. இந்த மாதிரி ஸ்லோகங்கள் பாகவதத்துல மாத்திரம்தான் பார்க்க முடியும். அப்படியே முதக்கிற மாதிரி இருக்கும் காத்துல. முதல்ல சுவாதீனப்படுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சுவாதீனப்படுத்தினுட்டா இட் இஸ் அ சோர்ஸ் ஆஃப் பெரன்னியல் ஜாய். அப்படிதான் தஸ்யா ரவிந்த மகரந்த தஸ்யா ரவிந்த நயனஸ்ய பதா ரவிந்த கிஞ்சல் கமிஸ்ர துளசி மகரந்த வாயு அந்த பிரவிஷ்ய விவரே நச்சகார தேஷாம் சங்கோபம் அக்ஷரஜுஷாம் அப்பி சித்ததன்வோகோ. தாமரைய போல கண் கொண்டிருக்கக்கூடிய அரவிந்தாட்சனா இருக்கக்கூடிய பிரபுவுடைய சரணத்திலேந்து தஸ்யாரவிந்த நயனஸ்ய பதாரவிந்த கிஞ்சல் கமிஸ்ர, அதாவது தாமரைய போல திருவடி இருக்கு அதுல அந்த புஷ்பத்தை தாமரை இருக்கக்கூடிய சின்ன உள்ள இருக்கக்கூடிய ஃபிலமெண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதோட சேர்ந்து அந்த பொடியோடு சேர்ந்து கிஞ்சல் கமிஸ்ர துளசி மகரந்த வாயு. அந்த தேனுடைய வாசனை துளசி இந்த அர்ச்சனம் இருக்கக்கூடிய துளசி எல்லாம் சேர்ந்து உள்ள அந்த பிரவிஷ்ய விவரேன சரீரத்தில் இருக்கக்கூடிய துவாரங்கள் மூலமா உள்ள போய் மூக்கு வழியா அந்த வாசனை உள்ள போய் சகாரதேஷாம் சங்கோபம் அக்ஷரஜுஷாம் அபிச்சித்ததன்வோகோ அக்ஷரஜுஷாம் பிரம்மானந்த சேவினாம் அபி அப்படின்னு அர்த்தம் பண்ணார் ஸ்ரீதர். பிரம்மானந்தத்தையே தழைச்சிருக்கக்கூடியவர்கள் அவளுக்குன்னு மூக்கு மூலமா காது மூலமா கண்ணு மூலமா இந்திரியங்கள் மூலமா ஒரு சுகத்தை அனுபவிச்சு ஆக வேண்டியது ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அவளுடைய மனசுல சங்கோபம் சித்தே அதிகர்ஷம் தனு ரோமாஞ்சம் அப்படின்னு அர்த்தம் பண்ணார். சித்த தன்போகோ மனசுல ஒரே ஆனந்தம், சரீரத்துல ரோமாஞ்சம். இந்த ரோமாஞ்சம் எல்லாம் இன்வாலண்டரியா வருது. கீழே ஒரு நாள் சொன்னேன், நீ நினைச்சதுனால மேல் நோக்கி மயிர்கால்கள் தான் மேல் நோக்கி நிற்கணும், சங்கல்பம் பண்ணதுனால வராது. அதுவா பகவான தரிசனம் பண்ணதுனால சங்கோபமக்ஷரஜுஷாம பிச்சித்ததங்கோகோ உடனே ஆனந்தம் மிகுந்து போய் பகவான ஸ்தோத்திரம் பண்ற. ஸ்தோத்திரத்துல ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகம் மாத்திரம் சொல்றேன், ரொம்ப அழகான ஸ்லோகங்கள். நம்ம விஸ்தாரமா பாகவதம் பார்க்கறதுனாலதான் இதெல்லாம் பார்க்க முடிகிறது. சப்தாகத்துல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. 7 நாள்ல பாகவதத்தை முழுக்க முடிக்கணும்னா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. யோந்தர்ஹிதோ ஹிருதிகதோபி துராத்மனாம் சோத்யைவனோ
நயனமூலமனந்தராத்தஹ யர்கேவ கர்ணவிவரைஹி கர்ணவிவரேண குஹாம் கதோனஹ பித்ராணுவர்ணிதரஹ பவதுத்பவேனஹ. நீங்கள் ஹிருதிகதோபி எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்கு, இல்லாத இடமே கிடையாது. அந்தர் பகிஷ்யதத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா அப்படின்னு வேதம் சொல்லிட்டு, எல்லா இடத்துலையும் இருந்தாலும் கூட துராத்மாக்கள் துஷ்டர்களுடைய ஹிருதயத்தில் இருந்தா கூட அவ உணர முடியாமல் இருக்கு. அந்தரிகிதா இங்க மறைஞ்சிருக்கு, அவளுக்கு காட்சி கொடுக்கல. சில சமயத்தில் நம்ம இடத்துல இருக்கிறது நமக்கே தெரியாது. அந்த மாதிரி அந்தர்ஹிதா யோந்தர்ஹிதா ஹிருதிகதோபி துராத்மனாம் துவம் சோஜெய்வனு அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் எங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து ராத்தகா பிராப்தோசின்னு அர்த்தம் பண்ணாள் ஸ்ரீதர. சோத்யைவனோ நயனமூலம் அனந்தராத்தகா, ஏற்கனவே உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இயற்கையவ கர்ண விவரேன குஹாம் கதோ நகா, குஹானா இங்க புத்தின்னு அர்த்தம் பண்ணாள் ஸ்ரீதர. எங்க அப்பா எங்களுக்கு உபதேசம் பண்றோம், பித்ரானு வர்ணிதரகா அனுவர்ணிதரகா உபதிஷ்ட ரகசியா அப்படின்னு அர்த்தம் பண்ண. பகவானுடைய பெருமைகள்லாம் ரகசியமா இருக்கக்கூடியது. அந்த ரகசியத்தை பிதாவா இருக்கக்கூடிய பிரம்மா எடுத்து எங்களுக்கு சொல்லியிருக்க. அந்த கதை உள்ள போனத்திலேருந்து ஆனா உங்களை நேரடியா தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கி இப்பதான் கிடைச்சிருக்கு. தம் துவாம் விதாம பகவன் பரமாத்ம தத்துவம் சத்வேன சம்பிரதி ரதிம் ரச்சகந்தமேஷாம். நீங்க சாட்சாத் பரமாத்ம ஸ்வரூபம், உங்கள்கிட்ட யார் பக்தி பண்ணுறாளோ அவளுக்கெல்லாம் மனசில் நெகிழ்ச்சி ஏற்படுத்தி சாத்விகமான புத்தியை கொடுத்து அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வமாக இருக்கு. முனிவர்களெல்லாம் உங்களை ஹிருதயத்தில் உணர்ற ஹிருதி விதுகு முனையா விராகாக. அவ எத்தனத்தினால பகவான் தெரிஞ்சுக்கிறா அப்படின்னாக்க, எத்தேனு தாப விதித்தைஹி திருடபக்தி யோகைஹி உத்கந்தயா ஹிருதி விதுகு முனையோ விராகாக. பகவான் கிருப பண்ணால்தான், அனுதாபம்னா கிருபான்னு அர்த்தம் பண்ண. பகவானுடைய கிருபை இருந்தால்தான் பக்தி ஏற்படும். நாமா நினைச்சு பக்தி பண்ணணும்னு சங்கல்பம் பண்ணதுனால கேன் யூ ஃபோர்ஸ் அ ஸ்டேட் ஆஃப் டிவோஷன் பை யுவர் ஷியர் வில் பவர், முடியுமா? ஈஸ்வர கிருபை இல்லைன்னா பக்தி ஏற்படுமா? அந்த பக்தி திடபக்தி யோகைஹி, பக்தியே யோகமா இருக்கணும். யோகம்னா யுஜிங்கிற தாத்துலேருந்து யோகம், எது சேர்த்து வைக்குமோ அதுதான் யோகம். பகவானோட ஜீவனை சேர்த்து வைக்கிறதுக்கு உபாயமா இருக்கக்கூடிய பக்தி, திடமான பக்தி. அந்த முனிவர்களுக்கெல்லாம் பகவானுடைய கிருப்பையால கிடைச்சதுனால அவ எப்படி ஆயிட்டா, உத்கந்தயா அதாவது நிரகம்மானாகா, நான்கிற எண்ணம் இல்லை, என்னுடையதுங்கிற எண்ணம் இல்லை, அதையேவ விராகாகா அப்படின்னு அர்த்தம் பண்ணாள். அதனாலேயே ஆசையே இல்லாதவராக போயிட்டா. அப்பேற்பட்ட ரிஷிகளெல்லாம் முனிவர்களெல்லாம் சிறந்த பக்தி யோகத்தால நான் என்னுடையதுங்கிற எண்ணத்தை போக்கிண்டு எதிரையுமே பற்று இல்லாமல் இருந்து எந்த உங்க சுரூபத்தை பரமாத்ம சுரூபத்தை தெரிஞ்சுக்கிறாளோ அப்பேற்பட்ட பரமாத்ம சுரூபமா நாங்களும் தெரிஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் சுயாபராதம் ஜோதயந்தகா பக்தி பிரார்த்தகந்தே, ஒரு ஸ்லோகத்துக்கு முன்னாடி அவதாரிக்கையா எழுதினாள் ஸ்ரீதர சுவாமி. நாங்க ஒரு அபச்சாரம் பண்ணிட்டோம், அந்த அபச்சாரத்துக்கு மன்னிப்பு கேட்டு பக்தி வேணும்னு பிரார்த்திக்கிறாள். என்ன அபச்சாரம்? இத்தனை நாளாக நாங்கள் அபச்சாரம் பண்ணலை, இப்போ கோபத்துக்கு இடம் கொடுத்து சாபம் கொடுத்துட்டோமோ, அந்த தேவிஜர்களுக்கு சாபம் கொடுத்த அபச்சாரத்துக்கு பலன் எங்களுக்கு கடுமையான நரகம் வரலாம். காமம் பவகா ஸ்வபிருஜினேகி நிறகே சுனஸ்தாது, நிறையம்னு சொன்னால் நரகம்னு அர்த்தம். எங்களுக்கு நரகத்தில் வாசம் இருக்க போகுது, நாங்கள் அதை பற்றி கவலைப்படல. நரக வாசம் ஏற்பட்டாலும் எங்களுடைய பாபத்தால் நரக வாசம் ஏற்பட்டாலும் மூணே மூணு விஷயங்கள், மூணு நிபந்தனைக்கு மாத்திரம் நீங்க அனுகிரகம் பண்ணணும். சேதோ நிவ எதிருதே பதயோகோ ரமேதா, எங்களுடைய மனசானது உங்க சரணத்திலேயே ஈடுபட்டு இருக்கணும். எது போல அப்படின்னாக்க, உங்களுடைய சரணத்துல அர்ச்சனம் செய்யப்படுகின்ற புஷ்பத்தை போல. அந்த புஷ்பம் நறுமணமே கமழ்ந்துட்டு இருக்கு, புஷ்பத்துல முள்ளு இருக்கிற மாதிரி எத்தனையோ தடைகள்லாம் வரலாம் வாழ்க்கையில. அந்த தடைகளையும் மீறி உங்கள் சரணத்தையே எங்க மனசானது ஈடுபடணும். சேதோ நிவத் எதினுதே பதயோகோ ரமேதா வாஹாச்சனஸ்துளசிவது எதிதேங்கிரி சோபாக பூர்யேததே குணகணீகி எதி கர்ணரந்திரஹா. எங்களுடைய வாக்கானது உங்க சரணத்துல அர்ச்சனை பண்ணிருக்கக்கூடிய துளசி எப்படி சரணத்திலேயே இருக்காளோ, அந்த மாதிரி எங்கள் வாக்கு உங்கள் சரணத்தையே வர்ணிக்கும்படியா
உங்கள் சரணத்திலேயே சரணத்துடைய பெருமையே சொல்லும்படியாக வாக்கு இருக்கணும். அதே மாதிரி காதானது உங்களுடைய குணகணங்களால் காதுங்கிற துவாரமானது ரொம்பி போகணும். பூரியேத்ததே குணகணீகி எதி கர்ணரந்திரா, இந்த மூணு இருந்துட்டுனா எங்களுக்கு மனசானது உங்கள் சரணத்திலேயே இருக்கணும், வாக்கானது உங்களுடைய சரணத்துடைய பெருமை எடுத்து வர்ணிக்கக்கூடியதாக இருக்கணும், காதானது உங்கள் குணங்கள் எப்போதும் காது ரொம்ப இருந்துட்டுனாக்க நரக யாதனையை பற்றி நாங்கள் கவலைப்படலை. நரக்க எத்தனை நாள் வேணால் நரகவாசம், நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய தப்புக்கு தண்டனையாக கொடுங்கோ, நாங்கள் வாங்கி சிரசால மேற்கொண்டு அனுபவிக்கிறோம். அதை இந்த காதில் இருக்கக்கூடிய வாரம் சின்னது தானே, அதனால் கொஞ்சம் பகவத் குணம் வந்த உடனே காது ரொம்ப போயிடுமோ அப்படின்னா அப்படி அர்த்தம் இல்லை. ஸ்ரீதர வியாக்கியானத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்க, ஆகாசங்கிறது காதில் இருக்குது. கீழேயே சொன்னேன், ஒரு நாள் சொல்கிற போது சொன்னேன், பஞ்சபூதங்கள் வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் சரீரத்தில் இருக்குது, பஞ்ச தன்மாத்திரைகளும் சரீரத்தில் இருக்குது. இந்த ஆகாசங்கிற அந்த பூதம் இருக்கக்கூடிய இடம் காது. ஆகாசத்துடைய தன்மை சப்தம், அதனால தான் காதால் சப்தத்தை கேட்குறோம். ஆகாசத்துக்கு முடிவே இல்லை. ஸ்பேஸுங்கிறது இட் சோ வாஸ்ட், இட் சோ இன்ஃபினிட். அதை போய் நீங்கள் ஸ்பேஸுக்கு ஒரு பவுண்ட்ரி போட முடியுமோ? ஸ்பேஸ் எண்ட்ஸ் இயர் அப்படின்னு சொல்ல முடியுமோ? தி வெரி கன்செப்ட் ஆஃப் ஸ்பேஸ் இஸ் சம்திங் விச் இஸ் எண்ட்லெஸ். நீங்கள் அதுக்கு ஒரு முடிவு போடணும்னு நினைச்சேன்னா யூ கெனாட் ஈவன் இமேஜின் இட். அதனால ஆகாஷவத் சர்வகதச்ச நித்யான கீதையில் சொன்னார். ஆத்மஸ்வரூபத்தை சொல்கிறபோது ஆகாசத்தை போல எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு இந்த ஆத்மஸ்வரூபம் அப்படின்னார். அந்த மாதிரி முடிவே இல்லாத ஆகாசம் போல பகவானுடைய கல்யாண குணங்களும் முடிவில்லாமல் கேட்டுருக்கணும்னு அர்த்தம். பூரியேதத்தே குணகணீகி எதிகர்ணரந்திரஹா, இப்படி ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய சனகாதிகளுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணி நீங்கள் ஆராதிக்கிறதுனால்தான் எனக்கு இத்தனை பெருமை இருக்குங்கிற. யஸ்யாமலாமிருதகசிரவணாவகாஹ சத்யப்புனாதி ஜகத் ஆஹாஸ்வபச்சாத்விகுண்டஹா சோகம்பவத்ய உபலப்த சுதீர்த்தகீர்த்திஹி சிந்தியாம் ஸ்வபாகுமபி வப்ருதிகூல விருத்திம். பகவானுடைய பெருமை எப்படி இருக்குனாக்க ரொம்ப சுத்தமாக இருக்கு, கலப்பிடமே இல்லாமல் இருக்கு. யஸ்யாமலாமிருதகசிரவணாவகாஹா, எப்பேற்பட்ட பதங்கள், ஒவ்வொரு பதத்தையும் ஏகாந்தமாக தனியாக அப்படி ஆகான்னு அனுபவிக்க வேண்டிய ஸ்லோகங்களாக இருக்கு. அமலமாக கொஞ்சம் கூட கலக்கமே இல்லாத ஒரு சுத்தமான கீர்த்தியாக இருக்குது பகவானுடைய கீர்த்தி. அமிர்தமயமாக இருக்குது, அழியாததாக இருக்குது, இம்மார்த்தலாக இருக்குது பகவானுடைய கீர்த்தி, அழியாத கீர்த்தியாக இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு தீர்த்தம் மாதிரி, பகவானுடைய கீர்த்திங்கிறது ஒரு தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் போய் முங்கி ஸ்நானம் பண்ணால் அவகாகம் தான் முங்கி ஸ்நானம் பண்ணது. யஸ்யாமலாமிருதகசிரவணாவகாஹா, சாதாரணமாக ஒரு தீர்த்தம் ஒரு நதியில் போய் ஸ்நானம் பண்ணோம்னா சரீரத்தால் முங்கலாம். பகவானுடைய கீர்த்தியாக இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் எப்படி முங்கி ஸ்நானம் பண்ணுறது? காதால் கேட்கறது தான் அவகாக ஸ்நானம் விட்டேன். அது என்ன பண்ணும்? பகவத்குணத்தை கேட்ட உடனே சத்ய புனாதி ஜெகத்து, உலகத்தை முழுக்க உடனடியாக பாவனை பண்ணி விடுது. அந்த க்ஷணத்திலேயே பாவனை பண்ணி விடுது. ஆஸ்வபச்சாத் விகுண்டா, ஸ்வானா நாய், ஸ்வபச்சம்னா நாய் மாம்சத்தை திங்கக்கூடிய சண்டாளன்லேருந்து ஆரம்பித்து வைகுண்டம் பரியத்தம் எல்லாரையும் பாவனை பண்ணி விடுது. இப்பேற்பட்ட பெருமை பகவானுக்கு எப்படி வந்ததுன்னா, சோகம் பவத்ய உபலப்த சுதீர்த்த கீர்த்திஹி, பகவானை மகான்களெல்லாம் ஆசிரிக்கிறதுனால ஆராதிக்கிறதுனால தான், நீங்கள் ஆராதிக்கிறதுனால தான் எனக்கு இப்பேற்பட்ட பெருமை வந்திருக்கு, இப்பேற்பட்ட கீர்த்தி வந்திருக்கு. அப்பேற்பட்ட உங்களுக்கு யாராவது எதிர்ப்பதமாக இருந்துட்டா, என் கையே உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தால் என் கையை வெட்டி தள்ளுறதுக்கு தயங்க மாட்டேன்னுட்டேன். சிந்தியாம் ஸ்வபாகுமபிவ பிரதிகூல விருத்தின். இது மூணாவது ஸ்கந்தத்தில் சொன்ன ஸ்லோகம். ஒன்பதாவது ஸ்கந்தத்தில் இதை நிரூபணம் பண்ணி காட்ட போகிறாள் சுவாமி. பகவானுடைய கையிலேருந்து ஏற்பட்டவர்கள் தான் க்ஷத்திரியர்கள். பாகுரா ஜன்யக்ருதஹா, இல்லை இன்னொரு விஷயம் சொல்லிவிடுறேன். புருசூக்தத்தில் இந்த வாக்கியங்கள் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முகத்திலேருந்து பிராமணன் ஏற்பட்டான், கையிலேருந்து க்ஷத்திரியர்கள், அப்புறம் தொடையிலேருந்து வைஷ்யர்கள், காலிலேருந்து நாலாவது வர்ணத்தை சேர்ந்தவா. இது வந்து ஒரு விராட் சுரூபத்திலேருந்து ஏற்பட்ட சிருஷ்டியை சொல்லியிருக்காள். ஒன்று ஒசந்தது, ஒன்று தாழ்ந்ததுன்னு கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த வர்ணமும் ஒசந்தது, ஒரு வர்ணம் ஒசந்தது, ஒரு வர்ணம் தாழ்ந்ததுன்னு சாஸ்திரங்களில் சொல்லலை. யார் உயர்ந்தவன், யார் தாழ்ந்தவன்னா, தனக்கு விதிக்கப்பட்ட ஸ்வதர்மத்தை அனுஷ்டானம் பண்ணான்னா அவன் உயர்ந்தவன். அவன் பஞ்சம வர்ணத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், தன்னுடைய தர்மத்தை விட்டு வழுவாமல் இருந்தான்னா உயர்ந்தவனாக போயிடுவான். பிராமணாபர் வந்து ஸ்வதர்மத்தை விட்டுட்டான்னா அவன் தாழ்ந்தவனாக போயிடுவான்.
சுவதர்மாச்சரணத்தால் தான் ஒரு மனுஷனுக்கு பெருமை. இந்த நாலாவது வர்ணத்தை பற்றி சொல்கிறபோது பாகவதத்தை எத்வித்யா துஷ்யதே ஹரிகின்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். அந்த சூத்ரர்கள்னு சொல்கிறோமோனோ அந்த பதத்துக்கு என்ன அர்த்தம்னா, சுச்சம் திராவயதி இது சூத்ரஹா. சுச்சம்னா துக்கம். மீதி மூணு வர்ணங்களுக்கு ஏதோ துக்கம் வந்துடுச்சுனாக்க திடீர்னு வண்ணம் வந்துடுச்சு கிராமத்தில், சொத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிடும் போல் இருக்கு. பிராமணனுக்கு மூக்க பிடிச்சி பிராணாயாமம் பண்ணி ஜபம் பண்ணி தான் பழக்கம். ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் அவனுக்கு ஜாஸ்தி பழக்கம் இல்லை. நாலாவது வர்ணத்தை சேர்ந்துவான் அவன் குடியானவன், ஏற பிடிச்சி உழுது வஜ்ரமட்டமாக இருக்குது சரீரம். அங்கேருந்து பெரிய ஒரு கனமான ஒரு பொட்டியை தூக்கணும்னா சாமி நான் வரேன் என் கவலைப்படாதுங்கோ அப்படின்னு. யாருக்கு துக்கம் வந்தாலும் துக்கத்தை போக்கி வைக்கக்கூடியவன், அதனால் ரொம்ப வசந்தவன். நாலாவது வர்ணங்கிறதுனால தாழ்ந்ததுன்னு நினைக்கப்படாது. பிரமாணங்கள்னா இருக்கு, எத்வித்யா துஷ்யதே ஹரி, இவாளுடைய விருத்தியால் அவள் செய்யக்கூடிய கைங்கரியத்தால் பகவான் நாராயணன் திருப்தி அடைகிறான்னு சொல்லியிருக்கார். கையிலேந்து வந்தவர்கள், தோளிலேந்து வந்தவர்கள், ராஜாக்கள், சத்திரியர்கள், பாகுராஜன்யக்ருதா. அந்த ராஜாக்கள் பிரம்மத்வேஷிகளாக போயிட்டார். ஒரு காலகட்டத்தில் பிராமணர் கண்டா ஒரே துவேஷம் பண்ணக்கூடியவாளாக போயிட்டார். அந்த பிரம்மத்வேஷத்தோடு இருக்கக்கூடிய ராஜாக்கள் 21 தலைமுறை ராஜாவை அப்படியே துவம்சம் பண்ணுறதுக்காக தான் பரஷுராம அவதாரம் பண்ணார் சுவாமி. பரஷுராம அவதாரத்தில் 21 தலைமுறைகள் சத்திரியால் நிகரம் பண்ணி அவள் ரத்தத்தால் ஒரு நீர் தேக்க மாட்டமா ரத்த தேக்கமாக தேக்கி வச்சு பித்தர்களுக்கு தர்ப்பணம் பண்ணவர் பரஷுராமன். பின்னாடி நவமஸ்கந்தத்தை பரஷுராம சரித்திரம் சொல்ல போகிறார். இப்படி ஏன் வதம் பண்ணார் அப்படின்னாக்க, இவள் வந்து தன் கையிலேந்து வந்தவர்களோடும் சத்திரியர்கள், என் கையாக இருந்தால் கூட உங்களை மாதிரி சாதுக்களார பிராமணோத்தமர்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டா நான் விட்டு வைக்க மாட்டேன், கையை வெட்டி தள்ளிடுவேன் இங்கே சொன்னாரோனோ சிந்தியாம் ஸ்வபாகும் அபிவ பிரதிகூல விருத்தியும். அதை 9வது ஸ்கந்தத்தில் பரஷுராம அவதாரத்தில் நிரூபணம் பண்ணார். எத் சேவையா சரண பத்ம பவித்ரவேணும் சத்யா க்ஷதாகிலமதம் பிரதிலப்தசீலம் நஸ்ரீகி விரக்தமிபி விரக்தமபிமாம் விஜகாதி யஸ்யாஹ பிரேக்ஷாலவார்த்தை இதரே நியமான் வகந்தி. என்னுடைய சரணத்துக்கு இவ்வளோ பெருமை இருக்குது, ரொம்ப சுத்தம் பண்ணக்கூடிய சரணம், அந்த சரணத்தை போய் ஆசையுங்கோ பாபங்கள்லாம் விலகி போயிடும். இப்படிகள்லாம் வேதம் சொல்லித்த சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதஸ்தரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேண சுத்தேன பூதா அதி பாப்மா நமதா திந்தரேமா. இந்த பெருமை எப்படி வந்ததுன்னா, எத் சேவையா உங்களை மாதிரி சாதுக்கெடுக்க சேவை பண்ணதுனால்தான் என் சரணத்துக்கு தன் பெருமை வந்திருக்கு. சத்யா க்ஷதா கிலமதம், உடனே எல்லா விதமான மதங்களையும் தோஷங்களையும் போக்கக்கூடியதாக இருக்குது பகவான் விசரணம். பிரதிதப்தசீலம், நல்ல உசந்த பண்பாடோ உசந்த சீலத்தோடு இருக்குது. இவ்வளவுக்கும் காரணம் மகான்களுக்கு பகவான். அதே மாதிரி கொஞ்சம் கூட மகாலட்சுமி இடத்துல அட்டாச்சாக ஈசன் இல்லை சுவாமி, விரக்தனாக இருக்கார். இருந்தாலும் விரக்தனாக இருக்கக்கூடிய பகவானை விட்டு ஒரு க்ஷணகாலம் கூட விலகிறதுக்கு தயாராகிருந்தே மகாலட்சுமி. சாதாரணமாக மனுஷனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நேர் ஆப்போசிட். மகாலட்சுமி வேணும் வேணும்னு பின்னாடியே அலைஞ்சுட்டு இருக்கான், அவனும் இவனுக்கு அனுகிரகம் பண்ணுறதா தெரியல. பகவான் கிட்டக்க போகணும்னு நினைக்கிற விரக்தனாக இருக்கான், ஆனால் பகவானை விட்டு விலகிறதுக்கு தயாராகில்லை. எந்த மகாலட்சுமியுடைய கட்டாட்சம் ஓரக்கண் பார்வை ஒரு க்ஷணகாலம் நம்ம மேலே படாதா படாதான்னு எத்தனையோ கோடிக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் ஏங்கி அதுக்காக ஏராளமான நியமங்கள்லாம் அனுஷ்டானம் என்றாலோ, அந்த மகாலட்சுமியானவள் விரக்தனாக இருக்கக்கூடிய எந்த விட்டு ஒரு க்ஷணகாலம் கூட விலக மாட்டேங்கிறாள். அதுக்கு என்ன காரணம்னா, மகான்களுக்கு நான் சேவை பண்ணதுனால்தான் மகாலட்சுமி என்கிட்ட தங்கியிருக்கா. எத் சேவையா சரண பத்ம பவித்ர வேணும் சத்யா க்ஷதா கிதமதம் பிரதிலப்தசீலம் நஸ்ரீஹி விரக்தமபிமாம் விஜகாதி யஸ்யாஹ பிரேக்ஷாலவார்த்த இதரே நியமான் வகந்தி. அதனால நீங்கள் சாபம் கொடுத்ததுதான் சரி அப்படின்னு ஆமோதனம் பண்ணி இந்த ஜெய விஜயர்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தார். இந்த இடத்த டைரெக்டாக சொல்ல, வேற ஒரு இடத்துல சொல்லியிருக்கா, 100 ஜென்மாக்கள் எங்கிட்ட பக்தி பண்ணி எங்கிட்ட வந்து சேர்றேளா, 3 ஜென்மாக்கள் எங்கிட்ட துவேஷம் பாராட்டி வரையலான்னு கேட்டா, அவள் சொன்னால் 100 ஜென்மாக்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது எங்களால் நினைச்சே பார்க்க முடியாது, துவேஷம் பாராட்டினாலும் பரவாயில்லை, 3 ஜென்மாவில் வரணும்னு. சம்ரம்பயோகைன பவைஸ்திரிபிர்மாம் உபேத்தமித்யாத்தா கிருபம் நகாதீகி. இப்படி பகவான்
அனுகிரகம் பண்ணிவிட்டார். அவ முதல் ஜென்மாவில் இரண்டு சுகு இரண்யாட்சியனாக பிறக்க போகிற இந்த ரெண்டு குழந்தைகளையும் தான் அந்த கர்ப்பத்தில் சுமந்துன்னு இருக்காள். தேவ வருஷத்தை 100 வருஷம் சுமந்துன்னு இருக்காள் திதி தேவி. இங்கே 16வது அத்தியாயம் முடிகிற போது ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். எந்த பகவான் இந்த உலகத்துக்கு முழுக்க சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு காரணமாக இருப்பனோ நமக்கு என்ன செய்யணுங்கிறது அவன் பார்த்துப்பான். தத்த அஸ்மதீய விமர்சேன கியா நிகார்த்தா, இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் பாராயணம் பண்ணுறது தான் அனுபவிக்க முடியும். நாம் சும்மா ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட்டு என்னடா பிரயோஜனம்னு கேட்டேன். நீ கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை, பகவான் என்ன சங்கல்பம் பண்ணுறாலும் நடக்க போகுது. அதுக்காக நீ சோம்பேறியாக பொறுப்பில்லாமல் இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய மனுஷன் ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணுமோ அதை ஒழுங்காக செய்யணும். நீ செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்காக செய்யணும். இதுதான் கர்மண்யவாதிகாரஸ்தே மகாபதேஷு கதாச்சினான்னு கீதேவ சுவாமி சொன்னேன். பலன் என்ன கிடைக்கிறது கவலைப்படாது. நீ செய்யறது செஞ்சுடு. அவன் என்ன சங்கல்பம் பண்ணுறானோ அப்படிதான் பலன் கிடைக்க போகுது. நீ அதை பற்றி பலனை பற்றி கவலைப்பட்டதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தத்ராஸ்மதீய விமர்சேன கியா நிகார்த்தா, இந்த ரெண்டு குழந்தைகளையும் 100 வருஷங்கள் தேவ வருஷத்தை 100 வருஷம் கர்ப்பத்தில் சுமந்து அப்புறமா ஈண்டெடுக்கிறாள் திதி தேவி. இவ ரெண்டு பேரும் பிறக்கிற போது ஒரு விதத்தில் பார்த்தா இரண்யகசிப்பு மூத்தவன், பிறந்த கணக்கு பார்க்கறது இரண்யகசிப்பு மூத்தவன், இரண்யாட்சன் இளையவன். ஆனால் கன்செப்ஷன் பார்த்தா இரண்யாட்சன் மூத்தவன். இது பாகவத்திலேயே ஒரு இடத்துல சொல்லியிருக்கா. அதாவது ஒரு பாத்திரத்துக்குள்ள ரெண்டு வஸ்துக்களை போட்டா மேலே இருக்கக்கூடிய வஸ்து தான் எடுக்கிறவது முதல்ல வெளியில் வரும். லாஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட், இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்ல அப்படி சொல்லுவா. லிஃபோ அப்படின்னு ஒன்று சொல்லுவா. இது ஸ்திரீகளுக்கு தெரியும். ஒரு மூட்டை அரிசியை வாங்கி ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டா அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு ட்ரம்மில் ஏதோ போட்டு வச்சுருக்கா வச்சுக்கோ, அதுலேருந்து அரிசி எடுத்து வடிச்சுட்டே இருக்கா, தினம் ஓணுங்கிற அரிசி எடுத்து வடிச்சுட்டு இருக்கா. அப்போ கடைசியில் கொஞ்சம் அரிசி வைக்கிறபோது இன்னொரு மூட்டையை வாங்கினா மறுபடியும் அந்த ட்ரம்மை ஒப்பிட்டா தொடச்சி போயிடப்படாது. அப்போதுமே அக்ஷர தானிய லட்சுமி இருந்துட்டு இருக்கணும், ஆற்றுல இருக்கணும், அந்த லட்சுமி இருந்துட்டு இருக்கணும். என்னாலும் அடியில் இருக்கிற அரிசி அங்கேயே இருக்கும். அதுக்காக இப்போ புதுசாக ஏதோ ஒரு ஒரு பிளாஸ்டிக்கில் ஏதோ ஒன்று கொண்டு வந்துருக்கான்னு சொல்கிறேன். இந்த அடியிலேருந்தே உருவி அந்த அரிசி எடுத்து நீ தலைக்க போடலாம், வெங்கல பானையில் போடலாம், குக்கரில் வைக்கலாம். அதனால லாஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்டாக இல்லாமல் ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட்டாக ஏதோ பண்ணியிருக்கான்னு சொல்கிறேன். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட் தான் அந்த பிரின்சிபல் தான் மோஸ்ட்லி இட் வில் பி அப்ளிகபிள். அந்த பிரின்சிபலை பார்த்தீங்கன்னா கர்ப்பத்துக்குள்ள எந்த குழந்தை முதல்ல போச்சோ அதான் கடைசியில் பின்னாடி வரும். பின்னாடி பிறந்த இரண்யாட்சன் தான் ஜட்ஜிங் ஃப்ரம் த டைம் ஆஃப் கன்செப்ஷன் அவன் மூத்தவன். ஃப்ரம் த டைம் ஆஃப் பர்த்னு பார்த்தீங்கன்னா இரண்யகசிப்பு மூத்தவன். ஹிரண்யபூர்வா கசிப்பு கிளைகா பரோ ஹிரண்யாட்ச இதி பிரதீதா உபௌ பவநாதம் அசேஷலோகம் ருஷாந்யருந்தாம் நிஜவாசனந்தௌஹு. இவா ரெண்டு பேரும் பிறக்கிற பொழுது எத்தனையோ விதமான துர்நிமித்தங்கள்லாம் தெரிஞ்சுதான். தேசத்தில் உலகத்தில் முழுக்க துர்நிமித்தங்கள் தெரிகிறது. சூரியனும் சந்திரனும் பிரகாஷிக்கிறாளா இல்லையான சந்தேகம் வந்துட்டான். அப்படியே மானம் இருட்டி கிடக்கு. ராகுவால் பாதிக்கப்பட்ட சூரிய சந்திரர்களை போல கிரகணங்கள்லாம் ஏற்பட்டுதான். அதே மாதிரி சமுத்திரத்தில் கம்பீரமான அலைகளெல்லாம் ஒரேடியாக கிளம்புற பொழுது யாரோ கலர்ற மாதிரி இருக்கு. காற்றானது ஒரேடியாக வேகமாக வீசுறது. காற்று இல்லாமலேயே மரங்கள் தான் கீழே விழுந்துதான். துருமா பேத்துகு வினானிலகு. அதே மாதிரி இடியும் முழக்கமும் சிக்காக்கிறது. அதே மாதிரி ஒரேடியாக ஊன் ஜலம் கீழே விழுற மாதிரி மழைகள் தான் பேஞ்சுதான். பால் கறக்கிறதுக்கு பதிலாக பசுக்கள் எல்லாம் ரத்தத்தை கறந்து தான். அதே மாதிரி கோஷ்டத்தில் மாட்டு கொட்டில் இருக்கக்கூடிய பசுக்களும் காட்டில் இருக்கக்கூடிய பசுக்களும் ஒரேடியா மலமூத்திரங்களை காரணம் இல்லாமல் விசர்ஜனம் பண்றான். கோஷே அரண்யே ஜபசபா சகுன்மூத்திரமகுர்வத. கழுதைகளெல்லாம் தங்களுடைய குழம்பால பூமி அப்படியே ஒரேடியா உதச்சி அந்த கழுதைகளுடைய உதைக்கக்கூடிய சப்தம் சத்தம் போடக்கூடிய சப்தத்தை கேட்டு பிராணிகளெல்லாம் பறவைகளெல்லாம் பயந்து கூட விட்டு வெளியில பறந்து போறதாம். நரிகளெல்லாம் ஒரேடியா ஊழியிடுறது. கோட்டான்களும் ஆந்தைகளும் சப்தம் பண்ணுறதாம். இது மாதிரி எத்தனையோ விதமான துர்நிமித்தங்கள் தான் ஏற்பட்டது. இந்த துர்நிமித்தங்களுக்கு நடுவில் இந்த ரெண்டு பேரும் பிறந்தார்கள். பிறந்த அபாரமான பலம் இருக்கு.
அந்த பலத்தை வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியுதே, கை துருதுன்னு வருது, யாராவது ஒருத்தரோடு யுத்தம் பண்ணா தேவையில்ல அப்படின்னு துருதுன்னு வருது இரண்யாட்சனுக்கு. இரண்யாட்சன் தான் இப்போ நம்ம சரித்திரம். இரண்யகசிபு பின்னாடி சப்தம் ஸ்கந்தத்தில் சொல்ல போகிறேன். இரண்யாட்சன் இப்படி யாரோடையாவது யுத்தம் பண்ணலாமோ அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தான். ஒரு பிராச்சீனமான ஸ்லோகம் ஒன்று உண்டு, வித்தையும் பலமும் பணமும் ஒத்தட்டு இருந்து கொடுத்துன்னா துஷ்டன் எப்படி உபயோகப்படுத்துவன், சாதுவாக இருக்கக்கூடியவன் எப்படி உபயோகப்படுத்துவன். வித்யா விவாதாய தனம் மதாய சக்தி பரேஷம் பரிபீடனாய கலசிய சாதோகோ விபரீதமே தத் ஞானாய தானாய சரக்ஷனாய அப்படி ஒரு சுபாஷிதம் ஏதோ ஸ்கூல்ல இருக்கும்போது சொல்லிக் கொடுத்தான். துஷ்டன்ட வித்தை வந்து கொடுத்தனா ஐ சேலஞ்ச் யூ டு டிபேட், ஆர்குமெண்ட்டுக்கு அழைப்பன். வித்யா விவாதாய சாதுவாக இருந்துட்டான்னா தனக்கு இருக்கக்கூடிய வித்தியை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஞானாய. இதுவே தனம் நிறைய ஐஸ்வர்யம் வந்து கொடுத்து துஷ்டன்ட்டனா திமுறுக்கு காரணமாக போயிடும். சாதுட்ட ஒரு ஐஸ்வர்யம் வந்து கொடுத்தனாக்க தானாய நம்ம விட கஷ்டப்படக்கூடியவாளுக்கெல்லாம் உபகாரமாக இருக்கணும், தானம் கொடுக்கணும்னு நினைப்பேன். அதே மாதிரி பலம் இருந்து கொடுத்து சரீரத்தை பலம் இருந்து கொடுத்தனாக்க சக்தி பரேஷம் பரிபீடனாய பொறுத்தியார் ஹிம்சை பண்ணுறதுக்காக அந்த பலத்தை யூஸ் பண்ணுவன் துஷ்டனாக இருக்கணும். சாதுவாக இருக்கக்கூடும் ரட்சிக்கிறதுக்காக நம்மகிட்ட பலத்தை கொடுத்துருக்க, பலம் இல்லாதவாள் ரட்சிக்கணும், சிரமப்படக்கூடியவர்கள் ரட்சிக்கணும்னு நினைப்பனாம். இப்படி இதுதான் சாதுவுக்கும் துஷ்டனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். வித்யா விவாதாய தனம் மதாய சக்தி பரேஷம் பரிபீடனாய கலசிய சாதோகோ விபரீதமே தத்து ஞானாய தானாய ச ரக்ஷனாய. துஷ்டனாக இருக்கிறதுனால அந்த சரீரத்தில் அபாரமான பலம் இருக்கு. என்ன பண்ணலாம் தெரியாம நேர வருணன்ட்டு போனான், என்னோட யுத்தத்துக்கு வாங்குவோம்னு கூப்பிட்டாளாம். என்ன பண்ண, தயோகோ ஹிரண்யாட்ச மகா சுரேந்திரஹா ரணாயதாவன் அனவாப்த வைரி ததோ ஜலேஷா சதிஷம் பவந்தம் நிஷம்ய பப்ராம கவேஷயன்ஸ்துவாஹாம். வருணனை போய் சேலஞ்ச் பண்ண, வருண் பார்த்தார், அப்பா என்னை விட்டுடு, இந்த யுத்தமெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு தகுந்தவாறு யுத்தம் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர தகுந்த ஒரு விரோதியை சொல்லுங்கிறான், சஜஸ்ட் சம்படி ஹூ இஸ் அ குட் டிரைவர் ஃபார் மீ அப்படிங்கிறான். அவர் பார்த்தார், பஷ்யாமி நான்யம் புருஷாத் புராதனாத்து எஸ்துவாம் ரணமார்க்க கோவிதம் ஆராதேஷ்யதி அசுரர்ஷபேகிதம் மனஸ்வினோயம் கிருணத்தே பவா திருஷாஹா. பஷ்யாமி நான்யம் புருஷாத் புராதனாத்து, சரேஸ்வரனாக இருக்கக்கூடிய பகவான் நாராயண் ஒத்தந்தான், உனக்கு ஈடு கொடுத்து யுத்தம் பண்ணக்கூடிய சக்தி அவனுக்கு ஒத்துனுக்கு தான் இருக்குது, அதனால் அவனை போய் நீ வேணா அணுகிப்பார், நல்ல சிறந்த மகான்கள் தான் அந்த பகவானை ஸ்தோத்திரம் பண்ணுறாள். எஸ்துவாம் ரணமார்க்க கோவிதம் பஷ்யாமி நான்யம் புருஷாத் புராதனது எஸ்துவாம் சமேஷதி ரணமார்க்க கோவிதம், நீ போய் பகவானை வேணும் தேடிப்பாருன்னு விட்டாள். சரின்னு உடனே பகவானை தேடுறதுக்காக புறப்பட்டானான். ஆனால் பகவான் அவ்வளோ சுலபத்தை காட்சி அளிச்சுடுவதா சுவாமி, சுவாமி இவன் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருந்து விட்டார். தத்தோஜதேஷாத் சதிருஷம் பவந்தம் நிஷம்ய பப்ராம கவேஷயம்ஸ்துவாம் பக்தை கதிருஷ்யா சகிருபாநிதேஸ்துவம் நிருந்தி ரோகான் மருதாதகேஷ. பக்தர்களுக்கு மாத்திரம் தரிசனம் கொடுக்கக்கூடிய நீ குருவாயிருப்பா, அவன் கண்ணுக்கு தெரியாமல் இருந்துட்ட, இவன் பகவானை சண்டைக்கு இழுக்கணும்னா பகவானுடைய பத்னியாக இருக்கக்கூடிய பூமாதேவியை நாம் ஒரேடியாக அமைக்கணும்னு நேர ரசாதலம்னு பாதாள லோகங்கள்ல ஒன்று, ஏழு பாதாள லோகங்கள்ல ஒன்று, அந்த ரசாதலத்தை முங்கடிச்சு விட்டான் இந்த பூமியை. பாருங்கோ கம்பேரிட்டிவாக அந்த இவா மூணு ஜென்மாவையும் பார்க்குற பொழுது ரொம்ப ஆச்சரியமான சில சிமிலாரிட்டிஸ் இருக்கும், சில டிசிமிலாரிட்டிஸும் இருக்கும். முதல் ஜென்மாவில் இரண்யாட்சனால் போது பகவானுடைய பத்னியான பூமியை திருடினான். ரெண்டாவது ஜென்மாவில் ராவணா வரும்போது ஸ்ரீதேவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவதாரமாக இருக்கக்கூடிய சீதாதேவியை திருடினான். மூணாவது ஜென்மாவில் சிசுபாலனாக வரும்பொழுது மகாலட்சுமி தான் ருக்மிணியாக வந்திருக்கா கிருஷ்ணாவதாரத்தில். அவன் வந்து எங்கேயாவது அவன் கை பட்டுட்டு போகிறது, கை பட்டப்புறம் நீங்கள் காப்பாற்றினா அது ஒரு மாற்று குறைச்சல்,
அவன் கை படுறதுக்கு முன்னாடி, அவன் ஸ்பர்ஷம் படுறதுக்கு முன்னாடியே நீங்க இந்த கிரீச்சுக்கு போகணும்னு ருக்மிணி சந்தேஷத்தை சொல்லும் போது, மா வீரபாகம் அபிமர்ஷது சைத்ய ஆராத்து கோமாயுவன் மிருகபதேகே பதிமம்புஜாட்சா. அபிமர்ஷனம்னா தொடருது, உங்களுக்கு மாத்திரம் உரியவளா இருக்கக்கூடியதான், வேற ஒருத்தரும் தொடப்படாது, அதுக்கு நீங்க வழிவகுக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறாள். ருக்மிணி சந்தேஷத்துல ஒரு ஸ்லோகத்துல சொல்ற, பூமாதேவிய நேர சாதனத்தை போய் முங்கடிச்சுட்டான், தான் ரட்சிக்கக்கூடிய பூமி இப்படி போய் முங்கி போயிடுச்சேன்னு கவலைப்பட்டு, அப்பதான் சுவாயம்பூமன் வந்து பிரம்மாட்ட முறையிட்டு பிரம்மா தியானம் பண்ணி பிரம்மாவுடைய மூக்கோட்டையிலேருந்து பகவான் வராக அவதாரம் பண்ணிருக்க. இப்படி ஒன்னோடு ஒண்ணு அப்படி சேர்ந்து கலந்து வரும்போது, கதை முடிகிற போது ஆல் தி பீசஸ் இன் தி ஜிக்ஸா பசல் வில் ஃபால் இன் டு பிளேஸ். இப்படி வராகமூர்த்தி அவதாரம் பண்ணிருக்கார், பூமியை கொண்டு போய் சாதகத்தில் முழுகடிச்சிருக்கார். அப்போ நாரதர் என்ன பண்ணார், இவன் அபாரமான வரத்தோடு சஞ்சாரம் பண்ணியிருக்கான். சாம்வர்த்த ஜலம்னு சொன்னால் பிரளய காலத்தில் இருக்கக்கூடிய ஜலம், பிரளய காலத்தில் எல்லாம் ஒரே ஜலமயமாக இருக்குது. அப்பேற்பட்ட ஜலத்தில் இவன் போயிருந்தான்னா இவன் கணுக்கால் விட்டுந்தான் வரதான் அந்த ஜலம். ரெண்டு பேருக்கும் அப்படி தான், இரண்யகசிபு அப்படி தான், இரண்யாட்சியன் அப்படி தான். இரண்யகசிபு பற்றி கம்பன் சொல்கிற போது சொன்னார் அதை யுத்தகாண்டத்தில். இங்கே இரண்யாட்சியனை பற்றி வட்டத்திரி சொல்கிறார், ஹிரண்யாட்சம் தாவது பவ அன்வேஷண பரம். சுவாமி என்ன விட்டால், வராகமூர்த்தியை அவதாரம் பண்ண பிரபு, நேத்திக்கு பார்த்தோம் பகவான் அவதாரம் பண்ண உடனே ஜனோலோகம் தப்போலோகம் சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களெல்லாம் பகவான் வந்து ஸ்தோத்திரம் பண்ணால், அந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு பிரம்மாண்டமான சரீரம் கம்பீரமான சரீரத்தோட ஊர்த்வ பிரசாரி விது பரிதூத விதும்ரோம கோட்சிப்தமாலதிதவாங்முகோரகோணா தூர்ண பிரதீர்ண ஜலதா பரிகூர்ண தக்ஷ்ணா ஸ்தோத்ரன் முனினி சிசிரயன் அவதேதி தத்துவம். முனிவர்களையும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் பரம சந்தோஷத்தை கொடுத்து பகவான் அங்கேருந்து நேர பூமியை தேடிண்டு அந்தர்ஜலம் ததனுசங்குல நக்ரச்சக்கரம் பிராமிய திமிங்கில குலம் கலுஷோர் விமானம் ஆவிஷ்ய பீஷணரவேன. நேர பயங்கரமான சப்தத்தோடு கீழே பூந்தாள், பாதாளோகத்தில் போனாள். ரசா தலஸ்தாம் ஆகம்பயன் வசுமதியும் அகவேஷயஸ்துவம். பிரசாதம் அப்படிந்து போய் பூமியை தேடுறாள். அங்கே இருக்கக்கூடிய அசுரால் காவலுக்கு இருக்கக்கூடிய அசுரர்கள் யாரையும் லட்சியம் பண்ணாமல் தன்னுடைய தித்திப்பல் நுனியில பூமியை ஒரு கோரக்கழங்க போல தரிச்சிருந்து பகவான் ஆவிர்வவிக்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோலத்தில், பூமாதேவியை தாங்கின்னு வரக்கூடிய கோலத்தில் பகவானுக்கு பூவராகன்னு பேர். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இந்த பேர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பூவராகங்கிறது. பூவராகனாக இருக்கக்கூடிய கோலத்தில் ஸ்ரீமுஷ்ணங்கிற க்ஷேத்திரத்தை பகவான் இப்படி தரிசனம் கொடுக்கிறாள். அபியுத்தரன் அததராம் தசனாகிரதக்த முஸ்தாங்குராங்கித இவாதி கபீபராத்மா உத்தூத கோர சரிராத் ஜலதே உதஞ்சன்னு கிரீடா வராகவ புகு ஈஸ்வரா பாகிரோகாத்து. இந்த பூமி பகவானுடைய திட்டிப்பல்லால் உத்தாரணம் செய்யப்பட்டு மறுபடியும் யதாஸ்தானம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விடணும், அதனால் அவளுக்கு ரொம்ப பவித்திரமான தன்மை வந்துடுச்சு. அதனால்தான் ஸ்நானம் பண்ணுறபோது சுத்தி, அதனால்தான் நம்ம தீர்த்தத்தால் சுத்தின்னு இப்போ நினச்சிட்டு இருக்கோம். சாஸ்திரங்கள்லாம் மிருத்திகா ஸ்நானத்தை தான் சொல்லியிருக்கு. மட்பாத்துன்னு இப்போ கொஞ்சம் பாப்புலராகிட்டு இருக்கு. இதை ரொம்ப முறை பெரியவா மகாப்பிரிவாக இந்த மிருத்திகா ஸ்நானமெல்லாம் பண்ணியிருக்க. அந்த பூமியை பார்த்து பிரார்த்திக்கக்கூடிய சில மந்திரங்கள் தான் வேதத்தில் இருக்கு, ரொம்ப அழகான மந்திரங்கள். இந்த பூமியில் தான் நம்ம காலை வச்சு நடக்க வேண்டியிருக்கு. பூமி தாயார் ஆகாசம் பிதான்னு கீழே ஒரு நாள் சொன்னேன், வேதத்தில் இருக்கு. பிருத்திவி மாதா தியௌஷ் பிதா. அம்மா மேலே போய் கால் படலாமா? ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை தெரியாமல் ஏதோ அம்மா மடியில் படிச்சுட்டு இருக்கோது உதச்சிருந்தா பரவாயில்லை. 20 வயசில் ஒரு பையன் போய் காலால் உதச்சான்னா மகாபாபம் தான் அது. ஆனால் இது மாதிரி ஒரு பெரிய பாபத்தை நாம் தினமும் பண்ண வேண்டியிருக்கு. காலானது பூமியில் பட்டுருக்கு, பூமியில் படாமல் நடக்க முடியல. அதனால பூமாதேவிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டது, வேதமானது ஒரு மன்னிப்பு கேட்டது. குதிரைகள்லாம் ஓடுறது, யானைகள்லாம் ஓடுறது, தேரெல்லாம் ஓடுறது, அந்த மாதிரி என்னுடைய காலால் நானும் உன் மேலே நடந்து போக முடியாது, இருக்கு வேறு வழி இல்லையம்மா. அதனால நான் உன்னை சிரசால் இதுக்கு பிராயஷ்சித்தமாக உன்னை நான் தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறேன். என்னை ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற போது நீ என்னை ரட்சிக்கணும் அப்படின்னு அஸ்வக்ராந்தே ரதக்ராந்தே விஷ்ணுக்ராந்தே வசுந்தரா
சிரசாதாரயிஷ்யாமி ரக்ஷஸ்வ மாம் பதே பதே. இதை ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு தெளிவாக எடுத்து காட்டினான். 1983 ஆரம்பத்தில் பாலபெருமாளுக்கு ஆசிரம் கொடுக்கறதுக்கு ஒரு 2-3 மாதம் முன்னாடி இருக்கும். அப்பா அம்மாவோட காசியெல்லாம் போயிட்டு அங்கேயிருந்து மிருத்திக்கு எடுத்துட்டு திரும்பி வரும்போது அப்பா அம்மா சகோதரி பத்னி எல்லாரும் நேரடியாக சென்னைக்கு வந்துட்டா, நான் மாத்திரம் அங்கேருந்து ஹைதராபாத் போய் ஹைதராபாத்லேருந்து ஒரு வாகனத்தை வச்சுட்டு ஒரு 7-8 பக்தர்கள் சேர்ந்தாப்புல ஒரு வேனில் போனோம். மகாபெரிவாளுக்கு இந்த மிருத்திகையும் கங்காதேவத்தையும் தர்பாசனத்தெல்லாம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சென்னைக்கு வந்த உடனே புது பெரிவாளுக்கையும் சமர்ப்பணம் பண்ணோம். அப்போ பாலபெரிவாளுக்கு ஆசிரமம் கொடுத்துருக்கல, 2-3 மாதத்தில் கொடுக்க போகிறா, ஆசிரமம் கொடுக்க போகிறா. புது பெரிவா அப்போ 51 கேம்ப். ஒரு நாள் காலத்தால் வெடிகாத்தால் சந்தியாவந்தம் பண்ணிவிட்டு நேராக போனேன். அவள்கிட்ட அர்ப்பணம் பண்ணுறதுக்காக போனேன். 8 மணி இருக்கும் தரிசனம் கொடுத்துருந்தா. இந்த மிருத்திகை கொண்டு வச்சேன், கங்காஜலத்தோடு ஒரு தாம்பாளத்தில் வச்சு நமஸ்காரம் பண்ணேன். அந்த மிருத்திகை அப்படியே தலைமையில் வச்சுருந்து ஒரு 2 நிமிஷம் தியானத்தில் இருந்தால் பெரியவா. அப்போ இந்த வேத வாக்கியத்தை நினச்சிருந்தேன், சிரசாதாரயிஷ்யாமி ரக்ஷஸ்வமாம் பதே பதே பூமிர் தேனுர்தரணி லோகதாரிணி உத்ருதா சிவராகேண கிருஷ்ணேன சதபாகுனா மிருத்திகே கனமே பாபம் யன்மயா துஷ்கிருதம் கிருதம் மிருத்திகே பிரம்மதத்தாசி காஷ்யபேனாபிமந்திரிதா. இப்படிகள்லாம் ஆச்சரியமான மந்திரங்கள். அன்னைக்கு வராகமூர்த்தி உன்னை தாங்கிட்டு வந்தாளேம்மா, நான் உன நமஸ்காரம் பண்றேன், நீ பாபத்தெல்லாம் நீ போக்கி வைக்கணும். பாபத்தை போக்கி வைக்கக்கூடிய சக்தி எப்படி வந்திருக்குன்னா பகவானுடைய ஸ்பர்ஷம் ஏற்பட்டதுனால வந்திருக்கு இந்த பூமாதேவிக்கு. அந்த பூமி எப்படி தாங்கின்னு வராள், ஒரு கோரக்கிழங்காட்டமா தாங்கின்னு வராள். அபியுத்தரன் அததராம் தசனாகிரதக்னம் உஸ்தாங்குரங்கித இவாதி கபீவராத்மா உத்தூத கோர சரிநாத் ஜலதே ருஜஞ்சன் கிரீடாவராக வபுகு ஈஸ்வரா பாகிரோகாத்து. ஏற்றன் மத்திய இரண்யாட்சம் சாம்பர்த்த ஜலத்தில் சஞ்சாரம் பண்ணிருக்கான். கணுக்கால் மட்டும்தான் ஜலம் வருது. இரண்யாட்சரை பார்த்து நாரதர் சொன்னார், டேய் உன்னுடைய பூமியை திருண்டு போறாண்டா நாராயணன் பாரு. இரண்யாட்சம் தாவத் வரதபவதன் வேஷன பரம் சரந்தம் சாம்பர்த்தே பயசி நிஜ ஜங்கா பரிமிதே. ஆடிசலை முட்டும் ஜங்கா முட்டும் வருது, நிஜ ஜங்கா பரிமிதே பவத் பக்தோகத்வா கபடபடுதீகி நாரதமுனிஹி ஷனேயிரூச்சே நந்தன் தனுஜமபி நிந்தனுஸ்தவபலம் சமாயாவீ விஷ்ணு ஹரதி பவதீயாம் வசுமதீம் பிரபோ கஷ்டம் கஷ்டம் கிமிதமிதி தேனாபிகதிதா நதன் க்வாசௌ க்வாசௌ இதி சமுனினா தரிசித பதா பவந்தம் சம்ப்ராபத்து தரணி தரமுத்யந்திரம் உதகாது. உன்னுடைய பூமியை நாராயணன் திருட்டு போறான்னு சொன்ன உடனே ஆஹா என்ன கஷ்டம், எங்க அவன் குவாசவு குவாசவு. இது வந்து அண்ணா தம்பி ரெண்டு பேர் விஷயத்தையும் இந்த வார்த்தைய குவாசவுங்கிற வார்த்தை எங்க அவன் அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டு பேர் விஷயத்திலையும் பட்டத்திலையும் ஒரே மாதிரி ஆல்மோஸ்ட் ஐடென்டிக்கலா யூஸ் பண்ணிருக்க. பின்னாடி ஹிரண்யகிஷ்பு பிரகலாதனை பார்த்து கேட்கிற போது அரே குவாசு குவாசு 24வது வருஷம் கடைசி ஸ்லோகம். இங்க 13 ஹிரண்யாட்சன் நாரதரை பார்த்து நதன் குவாசு குவாசு இதி சமுனினா தரிசித பதா அங்கதான் இருக்கான் பாருங்க வழி காட்டினாலாம் நாரதர். தரிசித பதா பவந்தம் சம்பிராபத்து தரணி தரமுத்யந்த முதகாத்து. பூமியை தாங்கின்னு வரக்கூடிய வராகமூர்த்தியை பார்த்தானாம். இது ரொம்ப ரசமான ஒரு விஷயம் கவனிக்கணும். என்னன்னாக்க, ஹிரண்யாட்சனுக்கு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை காட்டி கொடுத்தவர் நாரதர். ஹிரண்யகிஷ்புவுக்கு நாரதனுடைய சிஷ்யராக இருக்கக்கூடிய பிரகலாதன் காட்டி கொடுத்தாள் நரசிம்மமூர்த்தியை. மொத்தத்தில் துஷ்டனாக இருந்தாலும் பகவானுக்கு காட்டி கொடுக்கணும்னா யாரோ ஒரு மகான் மூலமாக பகவானை காட்டி கொடுத்தால்தான். யாராக இருந்தாலும் துஷ்டனோ சாதுவோ யாராக இருந்தாலும் ஒரு மகான் மூலமாக பகவானை காட்டி கொடுத்தால்தான் பகவானை பார்க்க முடியும். நீயா பார்க்கணும்னு நினச்சா முடியாது. அப்படி காட்டி கொடுத்தாள். அங்கேருந்து ஒரு பெரிய கம்பீரமான ஒரு வராக ரூபம் தித்திப்பதுனீர பூமியை தரிச்சுண்டு அப்படி வந்திருக்காள். அஹோ ஆரண்யோயம் மிருகா இதி ஹசந்தம் பகுததைகி துருக்தைகி வித்யந்தம் திதி சுதம் அவஜ்ஞாய பகவன் மகீம் திருஷ்ட்வா தம்ஷ்ட்ரா சிரசி சகிதாம் ஸ்வேன மகசா பயோதௌ ஆதாய பிரசபமுதயுங்காஹா
மொரட்டு ஸ்லோகங்கள் தான். ஆனால் சுவாதீனப்படுத்திவிட்டா ரொம்ப ரசம். பட்டத்திரிபுரி சம்ஸ்கிருதம் வால்மீகி மாதிரி இல்லை, வால்மீகி வாயில போட்டால் கரையும். இது வந்து கொஞ்சம் ரொம்ப சமப்பட்டு கடப்பாறை போட்டு தான் உள்ள கரைய முடியாக செய்யணும். ஆனால் கடப்பாறை இல்லை, வாஸ்தவத்தை பக்தி இருந்தால் போதும், குருவாயூர்ப்பன் கிருப்பை இருந்தால் நாராயணியும் தானாக வந்துடும். அது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. நமக்கு குருவாயூர்ப்பன் பக்தி இருக்கணும், ஈஸ்வர கிருப்பை இருந்து கொடுத்துனா பட்டத்திரிபுரி அனுகிரகம் வந்து கொடுத்துனாக்கே அந்த ஸ்லோகங்கள்லாம் வாக்கில் வந்துடும். முரட்டு ஸ்லோகங்களாக இருக்கும். யுத்தம் தான் இது. இளஞ்சாட்சல் ஜெயிக்க போகிறார் 13வது தசகத்தில், யுத்தத்தை வர்ணிக்கிறவது சாதுவாக இருந்தாக்க அது சரியாக வராது. அந்த இன்சிடென்ட்டுக்கு தகுந்தாப்பில் இருக்கணும், மீட்டரானது அதுக்கு தகுந்தாப்பில் இருக்கணும். பூமாதேவி நடுங்கலை. இளஞ்சாட்சன் மறுபடியும் நம்மளை ஏதாவது பண்ணிவிடுவோம்னு கவலைப்படுற போது ஜலத்துக்கு மேலே அப்படியே ஸ்தாபனம் பண்ணாலாம். தம்ஷ்டா சிரசி சகிதாம் ஸ்வேனமகசா பயோதௌ ஆதாய பிரசபமுதயும் மிருதவிதௌ. பார்த்துட்டு இது காற்று இருக்கக்கூடிய மிருகம் தானே அப்படின்னு ஆளாம். அவோ ஆரண்யோயம் மிருகா இது ஹசந்தம் பகுததைகி. இதை 18வது அத்தியாயத்தில் பாகவதத்தில் சொல்கிற போது பகவானுடைய கட்டாட்சத்தால் இவனுடைய தேஜஸ் அப்படியே குன்றி போக முடியா பண்ணிவிட்டாளாம். உஷ்ணந்தமக்ஷ்ணா ஸ்வருச்சோருணஸ்ரீஹா ஜகாத சாகோ வனகோச்சரோ மிருகா. இது வெறும் காற்று இருக்கக்கூடிய மிருகம்தானே, இதுக்கு ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ணிருக்காள் வியாக்கியானங்களில். வெளியில் பார்த்தா நிந்தனம் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளர்த்தம் பார்த்தா ஸ்தோத்திரம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா பூர்வ ஜென்ம வாசனை ஜெய விஜயர்களாக இருந்து பகவான் ஸ்தோத்திரம் பண்ண வாசனை ஒரு பக்கத்தில் இருக்குது. இங்கே அசுரனாக வந்து பிறந்ததுனால நிந்தனம் பண்ணக்கூடிய ஒரு பாவமும் இருக்குது. நிந்தாஸ்துதிகி அப்படின்னு பேர். வனகோச்சரோ மிருகா, வனகோச்சரகானா காட்டில் இருக்கக்கூடியதுன்னு வெளிப்படையான அர்த்தம். வனம்னா ஜலம்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஜலத்தில் பழைய காலத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஆதிநாராயணாச்சே மிருகான்னு சொன்னாக்க ஒரு விலங்குன்னு அர்த்தம். இது நிந்தனை. ஸ்துதியாக பார்க்கக்கூடிய சமயத்தில் மிருகதே இது மிருகா. யோகீஸ்வரர்களெல்லாம் நாலு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் நவ வியாகரணங்களையும் கரைச்சி குடிச்சு எந்த பகவானை ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாதாசி பர்ணாசிகளாக ஜலமத்தியரையும் பஞ்சாங்க மத்தியரையும் இருந்து தபஸ் பண்ணி இந்திரியங்களையும் மனசையும் அடக்கி எந்த பகவானை தேடி இருப்பாளோ, அப்படி யோகீஸ்வரால்தான் தேடக்கூடிய தெய்வமாச்சே அந்த பிரபு என்னை தேடி வந்திருக்காளே. வனகோச்சரோ மிருகா ஆஹைனமேஹ்ய. உடனே அந்த வராகத்தை பார்த்து பேசினான். ஆகியே நமேஹ்ய நீ என்ன பண்ணி இருக்க எங்க வர மகிம் விமுஞ்சனஹா ஆகேனும் ஐக்கியே ஆக ஏனும் அக்ய மகிம் விமுஞ்சனஹா ரசௌகசாம் விஸ்வசிஜா இயமர்ப்பிதஹா ந ஸ்வஸ்தியாஸ்யசி அத்ய நிரீக்ஷதஸ்தமே சுராதமா ஆசாதித சூக்கரா கிருத்தே. ஏ அக்யா, அக்யான ஒன்றும் விஷயம் தெரியாதவன் அறிவிலின்னு அர்த்தம். இது நிந்த. ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய சமயத்தில் எவரை விட சிறந்த ஞானி கிடையாதோ, ந சந்தி ஞானினக ஏபியா தே அக்யாக. யாரை விட இன்னும் சிறந்த ஞானிகள் கிடையாதோ அவன் அக்யர்கள். உன்னை விட சிறந்த ஞானி கிடையாது. இந்த பூமியை விட்டுடு. நீ இந்த பூமியானது ரசாதனத்தை சேர்ந்தவர்களுக்கு ரசௌகசாம் விஸ்வசிஜா இயம் அர்ப்பிதா. பிரம்மதேவன் ரசாதனத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பூமியை கொடுத்துருக்க. ந சுஸ்தியாஸ்யசி, நான் இருக்கிற போது நான் பார்த்துட்டு இருக்கிற போது இந்த பூமியை நீ ஒன்றும் எங்கேயாவது தூக்கின்னு போக முடியாது. சுராதமா ஆசாதித சூகரா கிருதே. தேவர்களுக்குள்ள ரொம்ப கீழ்பட்டவனா அதமனா இருக்கக்கூடியவன் நீ ஒரு வராக ரூபத்தை தரிச்சு வந்திருக்கே. சுதா சுராதமா ஆசாதித சூக்கராகட்டே. சூக்கரகான்னு சொன்னாக்க சூக்கரம்னு சொன்னாலும் வராகம்னு சொன்னாலும் குரோடம்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம். கீழே ஒரு நாள் சொன்னேன். அதனால இது மாதிரி ஒரு வராக ரூபத்தை தரிச்சிருக்கே, அதுக்கு சூக்மமான அர்த்தம் ஸ்தோத்திரமா எடுத்திருந்தா அப்படி பண்ணோம்னாக்க சுராதமானா சுராக அதமாக எஸ்எஸகா சுராதமாக பகுபுரிக சமாசமாக அர்த்தம் பண்ணிவிட்டா எவருக்கு கீழ்படிஞ்சவர்களா தேவர்கள் தான் இருக்காளோ, தேவர்களுக்கெல்லாம் நாயகனாக தேவநாதனாக தேவாதிராஜனாக இருக்கக்கூடிய பிரபுன்னு அர்த்தம். ஆசாதித சூக்கராகிறதே ஆதிவராக மூர்த்தியாக அவதாரம் பண்ணி வந்த பிரபு இப்படி
ஒரு பக்கத்துல பாக்குறதும் நிந்தனே ஒரு பக்கத்துல ஸ்துதி. 18வது அத்தியாயத்துல ரெண்டு ஸ்லோகங்களுக்கு இப்படி விசேஷமா வியாக்கியானம் பண்ணிருக்க, இப்படி கர்ஜிச்சுண்டு வரா. சுவாமியும் எடுத்தாப்புல வந்து நிற்கிறாள், கதை எடுத்துட்டானாம். சுவாமியும் கையில ஒரு கதை எடுத்துட்டாள். அவன் என்ன பண்ணி விட்டான், மாயாஜாலங்கள்லாம் அசுராளுக்கு கைவந்த கதை. அந்த மாயாஜாலத்தால பலவிதமான ஆயுதங்களை எல்லாம் வரவழைச்சிருந்தார். சுவாமி தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஸ்மரிச்சார். சுதர்சன சக்கரம் வந்த உடனே மாயால ஏற்பட்ட அஸ்திரங்கள் எல்லாத்தையும் கண்டிச்சு கொடுத்து, ஏதன் மத்தியில் தேவர்கள்னா இந்த யுத்தத்தை பார்க்கணும்னு அங்கேருந்து கூடுவிட்டாள். ஆகாசத்துல திதிக்ஷுராகாது ரிஷிபிகீவ்ருதஸ்வராட்டு, ரிஷிகளோட சேர்ந்து சாட்சாத் பிரம்மதேவன் ஆகாசத்துல வந்து சந்தியாகாலம் வரத்துக்குள்ள சீக்கிரமா இவனை வதம் பண்ணுங்கோ. சந்தியாகாலம் வந்துட்டா அசுராளுக்கு போறும் பலம் ஜாஸ்தி. அதனாலதான் அசுர பலம்னு சொல்றோம் பாருங்க, அது ராத்திரியில அவளுக்கு ஜாஸ்தி. அதுக்கு இவனை சீக்கிரமா வதம் பண்ணுன்னு, நிகன்யாக சந்தியாத்தா பிரதமமிதி தாத்ரா ஜெகதிஷே. தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால இவனுடைய மாயாஜாலத்தால ஏற்பட்ட அஸ்திரங்கள் எல்லாத்தையும் சூலாதி ஆயுதங்கள் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிவிட்டார். அவனை வதம் பண்ணுறது ஆயுதத்தால வதம் பண்ண போறது இல்லை. சிமிலாரிட்டி டிசிமிலாரிட்டி ரெண்டும் இருக்குன்னு சொன்னேன் கொஞ்ச நாளை முன்னாடி. சிமிலாரிட்டி என்னன்னாக்க, பூமாதேவியை திருந்து போனா முதல் ஜென்மாவில், அடுத்த ஜென்மாவில் மகாலட்சுமி சுரூபமா இருக்கக்கூடிய சீதாதேவியை திருந்து போனா, இது சிமிலாரிட்டி. டிசிமிலாரிட்டி என்னன்னா, பகவானுடைய அனுகிரகத்துல எத்தனை வைச்சித்யம் இருக்கோ, வெரைட்டி இருக்கோ, அதே மாதிரி ஒரு இன்ஃபினிட் வெரைட்டி நிகிரகத்திலையும் இருக்கு. ஒரு அவதாரத்தை நிகிரகம் பண்ண மாதிரி இன்னொரு அவதாரத்தை நிகிரகம் பண்ணலை. முதல் ஜென்மா எடுத்த போது இரண்யகசிபு இரண்யாட்சியனா இருக்கிற போது ரெண்டு பேரையும் பேர் ஹேண்ட்ஸோட வருங்கையால் தான் வதம் பண்ணிருக்காள் சுவாமி. ரெண்டாவது அவதாரத்துல, ரெண்டாவது ஜென்மாதைவா ராவண கும்பகர்ணா வரக்கூடிய சமயத்தில் பகவான் ராமாவதாரம் பண்ணி, ஒரு க்ஷத்ரிய வீரன் எப்படி பாணங்கள் தான் பிரயோகம் பண்ணி அஸ்திரசஸ்திர பிரயோகங்களால வீரர்களை ஜெயிப்பாளோ அந்த மாதிரி ஜெயிச்சிருக்காள். மூணாவது ஜென்மாயுவா சிசுபாலன் தந்த பக்தனா வரபொழுது பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி சாதாரண க்ஷத்திரியன் பிரயோகம் பண்ணக்கூடிய பாணங்களால மாத்திரம் இவனை நிகரம் பண்ண வாழ்ந்தான்னு, வைகுண்டநாதனா இருக்கக்கூடிய பகவானுக்கு மாத்திரம் யுனீக்கா இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தால் சிசுபாலனையும் கௌமோதுகி என்ற கதையான தந்த பக்தனையும் வதம் பண்ண, ஒவ்வொரு அவதாரத்துல ஒவ்வொரு விதமா வதம் பண்ணிருக்காள். ஒரே மாதிரி வதம் பண்ணல, இங்க கையால முதல்ல இப்படியே கண்ணால பார்த்தாலாம், கராத தமுஷ்டோபி அகராத திருக்யாம், கண்ணை மாத்திரம் கருணையே போதும் இருந்துதான். ஏன்னா தமுஷ்டம் தான், தித்திப்பல் தான் ரொம்ப பயங்கரமா இருக்கு, ஆனா கண் பார்வை மாத்திரம் குளிர்ந்த பார்வையாகவே இருக்கான். கையால ஓங்கி இந்த ஆயுதங்களுக்கு எல்லாம் சுதர்சன சக்கரம் நிகரம் பண்ண உடனே கையால ஓங்கி காதுக்கு அடியில ஓங்கி அடிச்சாலாம். கரேண கர்ண மூதேகன்னு யதாத்வாஷ்டம் மருத்பதிகி விருத்தனை வதம் பண்ண மாதிரி, யதாத்வாஷ்டம் மருத்பதிகி, இந்த கையால காதுக்கடியில அடிச்சார்னு இருக்கணும் பாகவதத்துல. பாகவதத்தை அப்படியே க்ளோஸா ஃபாலோ பண்ணி வர்றதுனால பட்டத்திலையும் கர அக்ரேணஸ்வேன சில எடிஷன்ஸ்ல காலால வதம் பண்ணாள்னு இருக்கு. ஏன்னா வராகத்துக்கு நாலு கால் தானே, சாதாரணமான மிருகமா நினைச்சா அப்படிதான் பார்க்க தோணும், அது முன்கால் ரெண்டும் கையாட்டமா. அதனால பாகவதத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை அப்படியே அப்படியே தொடர்ந்து பட்டத்துக்கு பேசுறதுனால தேவஸ்வம் எடிஷன் பிராச்சீனமான எடிஷன் நாராயணியத்தை பார்த்தா கரக்ரேணஸ்வேன ஷவணபத மூலே நிரவதீகி மகாகாயஸ்தோயம் தவகரு சரோ தவகரோ தவகர சரோஜம் பிரமதிதா கரத்ரக்தோவக்ராத் அபதத் ரிஷிபிகி ஸ்லாகிதகதிகி ததாத்வாம் உத்தாம பிரமதபர வித்யோதி ஹிருதயாஹ முனீந்திரா சாந்திராபிகி நுதிபிகி அனுவன் அத்வரதனும். காதுக்கடியில் ஓங்கி கையால் அடித்தாள், ரத்தத்தை கக்கிண்டு கீழ் விழுந்தான் இரண்யாட்சன். பஷ்யன்னு தனும் உத்சசர்ஜகான, பகவானுடைய முகத்தை பார்த்துட்டே சரீரத்தை விட்டானே, இவனுடைய பாக்கியத்தை என்னன்னு சொல்றது. உடனே ரிஷிகள்லாம் ஓடி வந்து இரண்யாட்சனை வதம் பண்ண அந்த பிரபுவை ரிஷிகள்லாம் உயர்ந்த ஸ்தோத்திரத்தால் ஸ்தோத்திரம் பண்றாள். யஜ்யவராக மூர்த்தியாக கொண்டாடுறாள். யஜ்யவராக மூர்த்தி, யஜ்யத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களும் பகவானுடைய சரீரத்தில் இருக்கு. துவச்சி சந்தோரோமஸ்வபி குஷகணா சக்ஷுஷி கிருத்தம்
சதுர்ஹோதாரோங்கிரௌ சுகபிபதனே சௌதரே இடா கிரகாஜிக்வாயாம் தே பரபுருஷ கர்ணே சமசாஹ விபோசோமோ வீரியம் வரதகத தேசேபி உபசதா துவச்சி துவச்சின்னா இருக்கும் சில புஸ்தங்கள்ல துவயின்னு போட்டிருக்கா துவச்சின்னு இருக்கணும் துவச்சின்னா தோல்லன்னு அர்த்தம் துவச்சி சந்தகா சந்தஸ்ங்கிற மீட்டரானது பகவானுடைய வராகமூர்த்தியுடைய தோல்ல இருக்கான் துவச்சி சந்தோ ரோமஸ்துவபி குஷகணா நிறைய குஷ தர்மங்கள் தான் தேவையா இருக்கு யஜ்யத்துல அந்த குஷ தர்மங்கள் எல்லாம் பகவானுடைய ரோமத்துல இருக்கான் துவச்சி சந்தோ ரோமஸ்துவபி குஷகணா சக்ஷுஷி கிருதம் பசும் நீ ஆகுதியா கொடுக்கறதுக்கு நிறைய தேவை அந்த பசும் நீ தான் கிருதம்னு பேரு அந்த கிருதமானது பகவானுடைய கண்கள்ல இருக்கா சக்ஷுஷி கிருதம் கண்ணில் ஒரு லிக்விட் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு மிருகங்களுக்கு பார்த்தா அப்படிதான் இருக்கும் அந்த பசும் நெய் இருக்கான் வராகமூர்த்தியுடைய கண்ணில் சக்ஷுஷி கிருதம் சதுர் ஹோதாரோங்கிரௌ நாலு ரித்விக்கள் ரொம்ப முக்கியம் இந்த சங்கல்பம் பண்ணிக்கக்கூடியவன் யாகம் பண்றேன்னு சங்கல்பம் பண்ணக்கூடியவர் யஜமானர் அவருக்கு பல வேதத்தை சேர்ந்த ரித்விக்கள் எல்லாம் சேர்ந்து உபகாரம் பண்ணுறதுனால்தான் ஒரு யாகத்தை பண்ண முடிகிறது ரிக்வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லக்கூடியவர் ஹோதா அவர் பண்ணக்கூடிய காரியத்துக்கு ஹௌத்திரம்னு பேர் யஜுர்வேத மந்திரத்தை சொல்லக்கூடியவர் அத்வரியு அவர் பண்ணக்கூடிய காரியம் ஆத்வரியம்னு பேர் சாமகானம் பண்ணி தேவர்களையெல்லாம் ஆக்வானம் பண்ணக்கூடியவர் அவருக்கு சாமகானம் பண்ணக்கூடியவர் அவருக்கு உத்காதான்னு பேர் அவர் பண்ணக்கூடிய காரியம் அவுத்காத்திரம்னு பேர் இந்த மூணு பேரும் ஒழுங்காக அவ செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறாளான்னு மேல் பார்வை பார்க்க வேண்டிய பொறுப்பு பிரம்மான்னு சொல்லக்கூடியவருக்கு உண்டு அவர் ஜாஸ்தி சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை மேற்பார்வை பார்த்துட்டே இருக்கணும் பிரம்மாவை வர்ணம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் அங்கேருந்து ஏந்திருக்க முடியாது அவரை மறுபடியும் யதாஸ்தானத்துக்கு அனுமதி கொடுத்தால்தான் அவன் ஏந்திருக்க முடியும் அந்த பிரம்மா அதர்வ வேதமும் நன்னா தெரிஞ்சவராக இருக்கணும் இந்த நாலு பேரும் ஹோதா அத்வர்யு உத்காதா பிரம்மா இந்த நாலு பேரும் நாலு கால்களில் இருக்கலாம் சதுர்ஹோதாரோ உங்கரோ ரிக்வேத மந்திரத்தை சொல்லக்கூடிய ஹோதாங்கிறதுனால்தான் ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் பெரிய ஹோதா காட்டுறாருன்னு சொல்றோமோ லௌகீகமாக எப்படி வந்திருக்குன்னா அந்த ஹோதாவுக்கு உள்ள முக்கியத்துவம் யாகத்தில் சதுர் ஹோதாரோங்கிற இங்கே நாலு ஹோதாக்கள்னு சொல்லிவிட்டார் வாஸ்தவத்தில் ஹோதா அத்வர்யு உத்காதா பிரம்மா நாலு பேரை தான் நாலு ஹோதாக்கள்னு காமனாக ரெஃபர் பண்ணிருக்கார் சதுர் ஹோதாரோங்கிற சுகபிபதனே முகத்தில் சுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம் உதரே இடா சுகபிபதனே ச உதரே இடா இடான்னு உறவு போல ஒரு பாத்திரம் அது பகவான் வராகமூர்த்தியுடைய வயத்துல இருக்கான் அதே மாதிரி கிரகாதிக்வாயாந்தே பகவானுடைய நாக்களை கிரகம்னு சொல்லக்கூடிய முறம் போல இருக்கக்கூடிய பாத்திரங்கள் கிரகாதிக்வாயாந்தே பரபுருஷ கர்ணேச்ச சமசாக சமசம்னு முறம் போல இருக்கக்கூடிய பாத்திரம் காதில் இருக்கு பகவானுடைய வீரியத்துல சோமரசமா விபோ சோமோ வீரியம் வரதகத தேசேபி உபசதா யஜ்யத்துடைய பூர்த்தியில் சன்னமான குரல்ல சொல்ல வேண்டிய உபசத்தெல்லாம் அவனுடைய கண்டத்துல இருக்கான் கழுத்துல இருக்கான் இப்படி யஜ்யமூர்த்தியாக பிரகாசிக்கிறாள் யஜ்யவராக மூர்த்தியாக பகவான் பிரகாசிக்கிறாள் லக்ஷ்மியோடு சேர்ந்திருந்தா லக்ஷ்மி வராகன் பூமாதேவியோடு சேர்ந்திருந்தா பூவராகன் யஜ்யத்தை ரட்சிக்கக்கூடிய சுரூபமா இருக்கிற போது யஜ்யவராக மூர்த்தியாக பகவான் பிரகாசிக்கிறாள் இப்படி முனீந்திரைகி இத்தியாதி ஸ்தவன முகரைகி மோதிதமனாக பகவான் முனிவர்கள்லாம் அப்படி ஸ்தோத்திரம் பண்ண உடனே அவதாரத்தை முடிச்சுட்டு திரும்பி வைகுண்டம் போறாள் முனீந்திரைகி இத்தியாதி ஸ்தவன முகரைகி மோதிதமனாக மகீயஸ்யா மூர்த்தியா விமலதர கீர்த்தியா சவிதசன் சுதிஷ்ணியம் சம்பிராப்தா சுகரசமிகாரி மதுரிப்போ நிருந்தியாரோகம் மே சகலமபி வாதாலய பதே நிருந்தியாரோகம் மே சகலமபி வாதாலய பதே வாதாலயா வாதாலய நாதனா இருக்கக்கூடிய குருவாயூரப்பா என்னுடைய ரோகங்கள்லாம் போக்கி வைக்கணும்னு பதிமூணாவது தசகத்தில் இந்த இரண்யாட்ச பதத்தை சொல்லி பூர்த்தி பண்ணிருக்க இரண்யாட்ச பதத்துக்கு பாகவதத்தில் ரொம்ப விசேஷமாக மூணு ஸ்லோகங்கள் பலஸ்ருதி பத்தொம்போதாவது அத்தியாயத்தில் கடைசியில் தம் சுகாராத்ய மிருஜுபிகி அனன்ய சரணைருபிகி கிருதஜா கோ ந சேவேதா துராராத்யம் அசாதுபிகி சாதுக்களாக இருக்கக்கூடியவா
நேர்மையா இருக்கக்கூடியவர்கள் தான் சுலபத்துல பகவான் ஆராதிக்கலாம். அசாதுக்களா இருக்கிறவர்களுக்கு சுலபத்துல ஆராதிக்க முடியாது. அப்பேற்பட்ட பிரபுவை செய்தந்து மறவாதவன் என்னமா உபாசிக்காமல் இருக்க முடியும்? யோவை ஹிரண்யாட்சவதம் மகாத்புதம் விக்ரீடிதம் காரணசூகராத்மனஹா ஷிணோதி காயதி அனுமோதேஞ்சசா விமுச்சதே பிரம்மவதாத பித்விஜாக. இந்த பகவான் லீலையா பண்ண இரண்யாட்சபதத்தை, இந்த சரித்திரத்தை யாரு கேட்கிறாளோ, யாரு சொல்றாளோ, இப்படி ரெண்டு வரைக்கும் சொன்னா போருமே. அனுமோதத்தே அஞ்சசான்னு ஒரு பதம் போட்டேன். அனுமோதத்தேனா யாரோ அப்படி உபன்யாசம் கேட்டுட்டு இப்பதானே எல்லாம் ஆத்துல இருக்குன்னு கேட்கிற, ஒரு 7 மாசம் முன்னாடி மட்டும் பிசிக்கலா வந்து ஏதோ ஒரு இடத்துல கோவில்லையோ ஒரு சபாவிலையோ வந்து கேட்டிருந்தாளோன்னு அப்படி முடிஞ்சு திரும்பி போறபோது வழியில யாரோ ஒருத்தர் பார்த்தேன், எங்க போயிட்டு வரேன், நாள் பாகவத உபன்யாசம் கேட்டுட்டு வரேன், இன்னைக்கு என்ன சரித்திரம்னா, இன்னைக்கு வராக அவதாரம் இரண்யாட்சபதம், ஆகா ரொம்ப அற்புதமான சரித்திரமாச்சேன்னு ஒருத்தர் அதை ஆமோதனம் பண்ணி கொண்டாடி பேசிவிட்டா போருமா? சிரவணம் முழுக்க 2 மணி நேரம் சிரவணம் பண்ணவருக்கு என்ன பலனோ அந்த பலன் ஆமோதனம் பண்றவருக்கும் கிடைக்காது. அதனாலதான் அவள் டிப்ளிகேன் பிரிவா ஒரு பழக்கம் வச்சிருந்தா. அவள்கிட்ட யாரு போனாலும் நாராயணியும் ஒரு தசகம் சொல்லுவா, எவ்வளவு அவகாசம் இருக்குன்னு கேப்பா. ரொம்ப அந்த லௌகிக இங்கிதம் எல்லா பிரிவாள்கிட்டையும் இருக்கு. ரொம்ப இங்கிதம் தெரிஞ்சவா ஒரு நிமிஷம் தான் இருக்க முடியும்னா ஒரு ஸ்லோகம் யோகீந்திரானாம் சொல்லுவா, 5 நிமிஷம் இருக்கலாம்னா ஒரு தசகத்தை சொல்லுவா. அவ இதை ஏதாவது நம்ம பழம் வாங்கிட்டு போனா அதையே நைவேத்தியம் பண்ணி பிரசாதமா கொடுப்பா. நம்ம ஒன்றும் வாங்கிட்டு போலேன்னா அவள் கல்கண்டு நைவேத்தியம் பண்ணி வச்சிருப்பா, அந்த பிரசாதத்தை கொடுப்பா. இது எதுக்காக வச்சிருந்தானா, 2 முக்கியமான காரணங்கள். ஒன்றும் நாராயணி எப்போதும் சொல்லிகிட்டே இருந்தா வீண் லௌகிகமான பேச்சுக்கே இடம் கொடுக்கப்படாது, அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காகவே அப்படி வச்சிருந்தா. இன்னொன்று, யாராவது வார்த்தை போயிட்டு வரவா ட்ரிப்ல இன்றைய வாரம் பார்த்துட்டு வந்தேன்னாக்க நாராயணி சொல்லியிருப்பேன் அப்படின்னு யாராவது தெரிஞ்சுவா சொல்லுவாடோன்னு. அப்போ நாராயணியை சொல்லியிருப்பாளேன்னு ஆமோதனம் பண்ணுறவனுக்கும் நாராயணியம் படித்த பலன் கிடைக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பழக்கத்தை வச்சு விட்டான். ஒரு சமயம் என்னாச்சு, அவள் சப்தாகம் முடிஞ்சு அவருத ஸ்தானத்துக்கு போனோம். அப்போ சஹஸ்நாமம் சொல்லிகிட்டே போனால் இது நான் கேள்விப்பட்டேன், நேரம் பார்க்கல, அவள்கிட்ட கேட்டேன், ரொம்ப நாள் கழித்து அவள்கிட்ட கேட்டேன். ஒரு முறை சஹஸ்நாமம் ஏற்கனவே ஆயிடுத்து, பாகவதம் முடிஞ்ச உடனே பகவத்கீதை சஹஸ்நாமம் பெரியவா செஞ்சேன், கீதை முதல் நாள் சஹஸ்நாமம் முதல் நாளே ஆயிடும். அந்த சஹஸ்நாமம் 2வது முறை மறுபடியும் சொல்லணுமா, அவருத ஸ்தானத்துக்கு போகிறவோ சொல்லணுமோ அப்படிங்கிறதுக்காக கேட்டேன். வாழ்க்கை 2வது முறை சொல்ல வேண்டாம், நான் தான் ஆரம்பித்தேன். யாராவது போகிறபோது நடந்து போகிறபோது 10 நிமிஷம் இந்த குளத்துக்கோ ஸ்நானத்துக்காக போகிற பொழுது யாராவது ஏதாவது வம்பு பேச ஆரம்பிச்சுடுவா, இந்த லௌகிக பேச்சு வாண்டாங்கிறதுக்காக சுக்லாம்பரதர் விஷ்ணு நான் மாட்டில் ஆரம்பிச்சுட்டேன். இந்த வம்பே வரப்படாது, லௌகிகமான பேச்சே வரப்படாதுங்கிறதுக்காக நாராயணியத்தை ஒரு கவச்ச மாட்டமாக வச்சு நுட்டாவா. எப்போதும் நாராயணியை சொல்கிறது காலத்தாலேருந்து ராத்திரி மட்டும் பாகவத பாராயணம்னா பாகவத பாராயணம், சுந்தரகாண்ட பாராயணம், பீஜி சமயமெல்லாம் நாராயணியத்தை சொல்லிட்டு இருப்பா. இப்படி அனுமோதனம் பண்ணாலும் சிரவணம் பண்ணாலும் சொன்னாலும் ஒரே பலன் சொன்னா, என்ன பலன்னா, பிரம்மகத்திக்கு மேற்பட்ட ஒரு பாதகம் மகாபாதகம் வேறு ஒன்று சாஸ்திரங்கள்ல சொல்லலை. அந்த பிரம்மகத்தியாயின் தோஷங்களையும் போக்கி வைக்கிறது தான் இரண்யாட்சபதத்தை, இந்த 19வது அத்தியாயத்தை சிரவணம் பண்ணிவிட்ட விமுச்சதே பிரம்மவதாத பித்விஜாக. அதனால உடனே ஒரு பிராமண தலையை விட்டுட்டு வந்துடலான்னு அர்த்தம் இல்லை. இந்த கதைக்கு அப்படி ஒரு பெரிய பவர் இருக்கு, ஒரு சக்தி இருக்குன்னு காட்டுறதுக்காக சொன்னான். நாம பாபம் பண்ணதுக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுக்காக சொல்ல, யோவை ஹிரண்யாட்சவதம் மகாத்புதம் விக்ரீடிதம் காரணசூகராத்மனஹ ஷிணோதி காயதி அனுமோததே அஞ்சசா விமுச்சதே பிரம்மவதாத பித்விஜாஹ ஏதன் மகாபுண்யமலம் பவித்ரம் தன்யம் யசஸ்யம் பதமாயுராசிஷாம் பிராணேந்திரியாணாம் யுதிசௌர்யவர்தனம் நாராயணஹ அந்தே கதிஹ அங்கசின்வதாம். பரம பாவனமான சரித்திரம், தன்யமானது, தன்யமா ஒரு மனுஷனை பிளஸ்டா பண்ணக்கூடியதுன்னு அர்த்தம். யசஸ்யம் சுத்தமான கீர்த்தியை கொடுக்கக்கூடியது, ஆயுசுக்கும் நல்ல ஆசீர்வாதத்துக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடியது. பிராணேந்திரியானாம் யுதி சௌரியவர்தனம், போர்க்களத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பிராணனையும் இந்திரியத்தையும் சௌரியத்தையும் அபிவிருத்தி பண்ணக்கூடியது. போர்க்களம்னா யுத்தம் பண்ணக்கூடியவா மிலிட்ரியில் இருக்கிறவாளுக்கு மாத்திரம்தான் அர்த்தம் இல்லை, வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கணும். அதனால இந்திரியங்களும் பிராணனும் சௌரியமும் நன்னா அபிவிருத்தி பண்ணக்கூடியது. எல்லாத்துக்கும் மேலாக நாராயணா அந்தே கதிகி அங்கசிந்ததான். இது யார் சிரவணம் பண்ணுறாளோ அவளுக்கு கடைசி காலத்தில் பகவான் கதியாக இருக்கார், சந்திரியை கொடுக்குறார். ரொம்ப உசந்த பலன்,
பிரம்மகத்தியாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுங்கிறது பாப நிவர்த்தி. இது அனுகிரகம் பிராப்தி. மகாத்மியம் சொல்கிற போது சொன்னேன், பாப நிவர்த்திக்கு அப்புறம் அனுகிரக பிராப்தி வரணும். மகாத்மத்தில் முதல்ல அனுகிரக பிராப்தி. பக்தி தேவதையுடைய குழந்தைகள் அவள் யோகத்தை அறிஞ்ச முதல்ல அனுகிரக பிராப்தியை சொல்லிவிட்டாள். துந்துகாரி கரையேறின பாப நிவர்த்தி பின்னாடி கதையை சொன்னாள்னு மகாத்மியம் சொல்கிற போது ஒரு வாரம் முன்னாடி பார்த்தோம். இங்கே வந்து பாப நிவர்த்தியை முதல்ல சொல்லி விமுச்சதே பிரம்மபதாதி வித்விஜாகான்னு கடைசி ஸ்லோகத்துக்கு முந்தின ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம் நாராயணகா அந்தே கதிகி அங்கே சிந்தகா. சிரவணம் பண்ணக்கூடியவர்களுக்கு கடைசி காலத்தில் பகவான் சத்தியத்தையை கொடுக்குற. வராக புராணத்தில் பூமாதேவிக்கு பகவான் வாக்கால் சொன்ன சரம ஸ்லோகத்தை ரெண்டு ஸ்லோகங்கள் ரொம்ப விசேஷமாக வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரொம்ப கொண்டாடி சொல்வாள். ஸ்திரே மனசு சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரஹா தாது சாமியே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் சமாம் பஜன்னு ததஸ்தம் ரியமாணம் தூ காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம் கபம் வாதம் பித்தம். இந்த மூணு முறை ஈக்குலிபிரியத்தில் இருக்கிற போது ஆரோக்கியம் நன்னா இருக்கு. தாத்து சாமியே ஸ்திதே, உடம்பு நன்னா இருக்கிற போது தெம்பா இருக்கிற போது பகவானை ஒருத்தன் நினைச்சுட்டானேயானா விஸ்வரூபம் சமாம் பஜன்னு. 25 வயசு 30 வயசுல உடம்பு நன்னா தெம்பா இருக்கோது யோகனம் இருக்கோது பகவானை ஸ்மரிச்சுட்டான். 85 வயசு ஆயிடுத்து, 60 வருஷம் கழிச்சு படுத்த படிக்கையா இருக்கான். 85 வயசுல அப்படித்தானே இருக்கும். 85 வயசுல தனஸ்தம் மிருகமானம் தூ உயிரிழக்க தருணத்துல இருக்கான். கட்டைய போல இருக்கான். அசைவு இருக்கா இல்லையான்னு, கெட்டுக்கு போனவா மூச்சு விடுறானா இல்லையானே தெரியாது. காஷ்ட பாஷாண சந்நிவம், காஷ்டம்னா கட்டை, பாஷாணம்னா கல். கல்லை போல கட்டைய போல இனத் மேட்டரை போல இருக்கக்கூடிய அவனை 60 வருஷம் முன்னாடி என்ன ஸ்மரிச்சானே, இவனுக்கு அனுகிரமன்னம்னு பகவான் ஞாபகம் வச்சிருந்து அகம் ஸ்மராமி மத் பக்தம், என் பக்தனை நான் ஸ்மரணம் பண்றேன், அவன் சத்கதிக்கு அழைச்சின்னு போறேங்கிறாள். நயாமி பரமங்கதி, இப்படி ஒரு அர்த்தம். இதுக்கு விசேஷமா ஒரு அர்த்தம் சொல்வாள். அப்படி என் பக்தனை நான் கடைசி அவனுடைய கருடி கடைசி தருணத்துல என் பக்தனை நான் ஸ்மரிக்காம போயிட்டேனே ஆனால் நானும் சத்கதி அடைய மாட்டேன். ந யாமி பரமங்கதி, அந்த பக்தனை நான் சத்கதிக்கு அழைச்சின்னு போறேன்னு சொல்ற போது அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதி. ரொம்ப விசேஷமான பரஸ்வதி இருக்கக்கூடிய சரித்திரம் இரண்யாட்சவதம் பகவானுடைய வராகாவதார வைபவம். கேட்கிறவா எல்லாருக்கும் கேட்டவா, கேட்கும்படியா செஞ்சவா, அனுமோதனம் பண்றவா எல்லாருக்கும் மகாபாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகி கடைசி தருணத்துல பகவானுடைய ஸ்மரணத்தை கொடுத்து ஜென்மாவை கரையேற்றி வைக்கும்படியா சுவாமி அனுகிரகம் பண்ணம்னு பிரார்த்திச்சு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறது. காபிதேயம் நாளைக்கு தான் ஆரம்பம். நடுவில் ஒரு அத்தியாயம், 20வது அத்தியாயம் இருக்கு. இது 19வது அத்தியாயம் இரண்யாட்சவதம். 20வது அத்தியாயத்தில் பிரம்மா பண்ண பலவிதமான சிருஷ்டிகளை சொல்லியிருக்கா. அதை சங்கிரகமாக பார்த்துட்டு மேலே கபில சரித்திரத்துக்கு வந்துடுவோம். 2-3 நாள் ஆச்சரியமான உபதேசம் தாயாருக்கு. 8 அத்தியாயங்களில் சாங்கிய யோகத்துடைய சாரத்தை வர்ஷிச்சிருக்காள். பரம பக்தியுடைய சாரத்தை சாஸ்திரங்களில் இருக்கக்கூடிய சாங்கியம் வேற, பாகவதத்தில் இருக்கக்கூடிய சாங்கியம் கொஞ்சம் மாறுபட்டது. ரொம்ப பக்திபரமாக இருக்கும் இந்த சாங்கியம். அதை தத்துவத்தை உபதேசம் பண்ணிருக்காள். அதை தொடர்ந்து 2-3 நாள் பார்க்கும்படியா இருக்கும். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தடையிறது. அவிரல கண்ட கலன்மதமேதுரமத்தமதங்கஜராஜபதே திரிபுவன பூஷண பூதகல நிதி ரூபபயோ நிதி ராஜசுதே அயி சுததி ஜனலால சமானச மோஹித மன்மத ராஜசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமத்விதிரம்யகபதினிஷைலசுதே ஜாது துரிபாதுக மிகாதுர ஜனந்த்ராக் சோகபரமூகமபி தோகமிவ பாந்தம் பிருங்கருச்சி சங்கரகிருதங்கததிகம் தம் வாதபுரநாதமிமமாதநூருதப்ஜே கம்சரணஹிம்சமிகசம்சரணஜாதக்ராந்திபரசாந்திகர காந்தி ஜரபீதம் வாத்தமுகதாத்துஜனிபாதபயகாதம் வாத்தபுரநாதமிமமாதநுருதப்ஜே நித்யாந்நதாத்ரேச மஹீசுரேப்யஹ நித்யம் விவிஸ்தைஹி நிஷிபூஜிதாய மாத்ராச பித்ராச ததா உத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே நாராயண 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 நாராயண
என நாராயண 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 என நாராயண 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 மங்களம் யாதவேந்திராய மகனீய குணாத்மனே வசுதேவ தனுஜாய வாசுதேவாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்யாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாபிய பரிபாலயந்தாம் ஞாயேன மார்கேண மகீம் மகிஷாஹ கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து கோவிந்தா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிம் மே யச்ச சாஸ்வதீ யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் துகத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ யதுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜ்யேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பாசரம் நாராயண அகித குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம் நாராயணாய விஷ்ணுதேவாசுதேவாய தீனி தன்னோ விஷ்ணு சகலேன ரக்ஷா ரக்ஷாந்தரே.